श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि ज्ञानानन्दमयं देवं निर्मलस्फटिकाकृतिम् आधारं सर्वविद्यानां मयग्रीवम् उपास्मके लक्ष्मीनाथसंहारम्भमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां यो नित्यमच्युतपदाम्भुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयेकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये यत्पदाम्भोरुहध्यानविध्वस्ताशेषकल्मषः वस्तुतामुपयातोऽहं यामुनेयं नमामि तम् இது நிறைய தண்ணின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக எதெல்லாம் ஆமாம் எதெல்லாம் பாஷ்யக்காரருக்காக ஒன்று தேசிகனுக்காக ஒன்று நாங்கள் அது மட்டும் முப்பத்தி ஒன்று ஆறாவது அத்தியாயத்தில் 31 சாண்டிங்காக ஒரு 10 ஸ்லோகம் சாண்ட் பண்ணலாம். சர்வபூதஸ்திதம் யோ மாம் भजत्येकत्वमास्थितः सर्वथा वर्तमानोऽपि स योगी मयि वर्तते आत्मौपम येन सर्वत्र समं पश्यति योऽर्जुन सुखं वा यदि वा दुःखं சயோகீ பரமோ மதஹ அர்ஜுன உவாச சோயோயம் யோகஸ்த்வயா ப்ரோக்தஹ சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாஹம் ந பஷ்யாமி சஞ்சலத்வாத் ஸ்திதிம் ஸ்திராம் சஞ்சலம் ஹி மனஃ கிருஷ்ண ரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம் ஸ்ரீ பகவானுவாச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிக்ரஹம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராக்யேன ச க்ருஹ்யதே அஸம்யதாத்மனா யோகோ துஷ்ப்ராப இதி மே மதிஹி துஷ்ப்ராப இதி மே மதிஹி துஷ்ப்ராப இதி மே மதிஹி
Vashyatmana tu yatata. Vashyatmana tu yatata. Vashyatmana tu yatata. Shakya, mistake is there. Shakyo vaptum upayataha. Shakyo vaptum upayataha. Shakyo vaptum upayataha. Arjuna uvacha. Arjuna uvacha. Arjuna uvacha. Ayati shraddhayo peto. Ayati shraddhayo peto. Ayati shraddhayo peto. Yoga chalita manasaha. Yoga chalita manasaha. Yoga chalita manasaha. Aprapya yoga samsiddhim. Aprapya yoga samsiddhim. Aprapya yoga samsiddhim. Kam gatim krishna gacchati. Kam gatim krishna gacchati. Kam gatim krishna gacchati. Kachinno bhaya vibhrashtaha. Kachinno bhaya vibhrashtaha. Kachinno bhaya. Chinna Brahmiva Nashyati. Chinna Brahmiva Nashyati. Chinna Brahmiva Nashyati. Apratishto Mahabaho. Apratishto Mahabaho. Apratishto Mahabaho. Vimudho Brahmanapati. Vimudho Brahmanapati. Vimudho Brahmanapati. Etanme Samshayam Krishna. Etamme samshayam krishna. Chetum arhasya sheshataha. Chetum arhasya sheshataha. Chetum arhasya sheshataha. Tvadanya samshayasya asya. Tvadanya samshayasya asya. Tvadanya samshayasya asya. Chetta nakshyupapadyate. Chetta nakshyupapadyate. Shri Bhagavan Uvacha. Shri Bhagavan Uvacha. Shri Bhagavan Uvacha. 234, last 234, left side level, 40th. Partha Naiveha Namutra. Partha Naiveha Namutra. Partha Naiveha Namutra. Vinashastasya Vidyate. Vinashastasya Vidyate. Vinashastasya. Nahi kalyana krit kaschite. Nahi kalyana krit kaschite. Nahi kalyana krit kaschite. Durgatim tata gacchati. Durgatim tata gacchati. Durgatim tata gacchati. Page 224. 24th slokathile paakanum. Sankalpa prabhavan kaman tyaktva sarvan asheshatah. Manasaiva Manasaiva Indriya Gramam Viniyamya Samantataha. 24. Shanai Shanaihi Uparamet Buddhya Dhiti Grihitaya Atma Samstham Manakritva Nakinchidapi Chintayet. Idu 25. Rendu Shlokathukum Ore Vyakaranam Pannirukkar. Sankalpa Prabhavan Kaman Tyaktva Sarvan Asheshataha. 24th. இப்போ ரெண்டாக பிரிக்கிறார் என்னென்னா ஆசைகளை வந்து ரெண்டாக பிரிக்கிறார். ஒன்று வந்து கம்பல்சரியாக நமக்கு வந்து சேர்றது சுகம் துக்கம் வச்சுக்கலாம். சுகம் துக்கத்தை வந்து பார்த்தோம் வச்சுக்கங்களேன், அவர்ஜனீயமாக இருக்குது சில இதெல்லாம். என்ன அவர்ஜனீயமாக இருக்குன்னா, இப்போ கிரீஷ்ம காலம் கத்திரி வெயில் வருது அப்படின்னா, அப்போ அடிக்கக்கூடிய வெயிலுக்கு நம்மளால் தப்பிக்க முடியாது. அது நம்ம அந்த துக்கத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். இல்லை ஏசி இருக்குன்னு சொன்னால் அது வேறு மாதிரி ஒரு துக்கத்தை கொண்டு போய் விடுறது. இருந்தாலும் ஏதோ ஒரு துக்கம் அதனால் இருக்குது. அதே மாதிரி குளிர், நமக்கு குளிர்னால பெரிய பாதகம் இல்லை. வெளியூரில் இருக்கும் குளிர் பயங்கரமாக அடிக்கிறதுனா அதனால் நமக்கு அது அனுபவிச்சு தான் ஆகணும். இது வந்து அவர்ஜனீயம். ரெண்டாவது என்ன சொல்ல போகிறாருன்னா, நம்மளாக தேடிட்டு போகிறது. நம்மளாக தேடிட்டு போகிறது என்னென்னு சொன்னால், சொன்னால் கான்ட்ரவர்சியாக இருக்கும், பட் சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு வழி இல்லை. இப்போது மனுஷாலாம் சேர்ந்து குடும்பமாக இருந்துட்டுருக்கோம், அதுலேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அவாவா என்ன பண்ணுறா, இப்போது பெட்டு வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நாய் மாதிரி பிராணிகள்லாம் வளர்க்குறா பாவம். தப்பு கிடையாது,
ஆனா பாருங்க இப்ப அதாவது இருக்கிற இது போறாதுன்னு நம்ம அனுதாபம் இருக்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தைரியம் இருக்கட்டும், அதனால வரக்கூடிய கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சுதான் இருக்கோம். இப்ப அதை அவாய்ட் பண்ண முடியலையே. நம்ம நமக்கு புத்தி சும்மா இருக்கோம், சும்மா இல்லை, பக்கத்தில் அது நடக்கிறது பார்த்துட்டே இருக்கோம். அங்கே பார்த்தோம்னு வச்சுக்கோ, டெய்லி நித்தியம் அவன் அதோட தான் போராட்டமே. அதுக்கு டே வாடா உட்காரா, அது இல்லாத உபச்சாரம் இல்லை, ராஜ உபச்சாரம் அதுக்கு, அதுக்கு கொடுக்க உடம்பு இல்லை, போறா வரான்ற. இப்போ அதுக்கு ஒரு சுகம் ஏற்பட்டால் தனக்கு ஏற்பட்டா மாதிரியும், அதுக்கு ஒரு துக்கம் ஏற்பட தனக்கு ஏற்பட்டா மாதிரி, இப்படி இது மாதிரியான பந்தேரிகள் எல்லாம் விடலாம் அப்படிங்கிற. இதெல்லாம் ஸ்வரூபத்தக தியாகம் பண்ண முடியும். முதலே பந்தத்திலேருந்து விடுபட்டுட்டோம்னா இதே வளர்ப்பானே என் கஷ்டப்படுவானே. இல்லை ப்ராக்டிக்கலாக சொல்கிறோம், நிறைய பேர் அதில் பாவம், அவாத்தில் 10 வருஷம் வளர்க்குறா பாவம். அப்புறம் பண்ணல மனுஷனா வேற வழி கிடையாது. சரி, குழந்தைகள் ஆத்தில் பிறக்கிறதுல பெரியவா இருக்கான்னா வேற மாதிரி. இது மாதிரிலாம் இவ எக்ஸ்ட்ரா வளர்த்து தயவு ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு வே ஆஃப் லுக்கிங் கட்டிட்டுக்காக சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் தேவையில்லாத ஒரு இதுவாக இருக்குது, பந்தமாக இருக்குது. அதான் இது பண்ணிட்டு ஏதோ அந்த காலத்துலலாம் ரோட்டில் கிடக்கும், சாத்த போடுவா சாப்பிட்டு போகும், வாசலில் படுத்துட்டுக்கும் போகும். இப்போ இது ஆற்றுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ ஏகப்பட்ட இதனால நமக்கு பாதங்கள். இவரும் சொல்ல போகிறார் புத்திர பௌத்திர க்ஷேத்ராதையே விடலாம்னு சொல்ல போகிறார். பட் இருந்தால் நம்ம இந்த மாதிரி எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு இருக்கோம் இன்னைக்கு. இதெல்லாம் வந்து சங்கல்ப ஜாகம் நம்மளாக கொண்டு வர வச்சிருந்த விஷயங்கள். இதெல்லாம் இப்படிப்பட்ட இதெல்லாம் யார் விட்டுட்டு இருக்காலோ, மனசா ஏவ இந்திரிய கிராமம்னர். கிராமகன்ற சப்தத்துக்கு சமூகம்னு அர்த்தம். கிராமம்னாலே சமூகம், இந்திரிய கிராமம்னா இந்திரிய சமூகம். மனசும் இந்திரியம் தான். நமக்கு 11 இந்திரியங்கள், 11 இந்திரியங்களில் 5 வந்து கர்மேந்திரியங்கள். கர்மேந்திரியங்கள்னா பாணி, பாத, கை, கால், பேச்சு, பவர் ஆஃப் ஆர்கன் ஆஃப் ஸ்பீச், ஆர்கன் ஆஃப் ரீப்ரொடக்ஷன், ஆர்கன் ஆஃப் எக்ஸ்கிரேஷன். 5 கர்மேந்திரியங்கள் இருக்கிறதுலே கர்மேந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணுறது தான் கொஞ்சம் சுலபம். எப்படி கையை கையை கட்டினு எப்படி உட்காந்துருக்கோம் வச்சுக்கோம், எப்படியோ இல்லை நம்மளே கைத்த கூட போட்டு கட்டின்னு உட்காந்துக்கலாம். கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் கட்டுப்படுறது அவ்வளோ கஷ்டம். கண்ணை மூடி இருந்தால் கூட ஒரு சத்தம் கேட்டால் உடனே திறந்து பார்க்குறோம். அடுத்து அதுக்கு மேலே கஷ்டம் மனசு. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் எல்லா இந்திரியங்களும் ஓஞ்சி போயிடுறது, தூக்கம் வருது, படுத்துக்கிறோம், ஆனால் மனசு வேலை பார்த்துட்டே இருக்கு. மனசையே ஞானேந்திரியமாக ராமானுஜ சம்பிரதாயத்தில் மனசுன்றது ஞானேந்திரியம். சாங்கியத்தில் மனசை வந்து உபயம்னு சொல்கிறோம், கர்மேந்திரியமும் கூட. ஏன்னா கர்ம பண்ணுறதுக்கும் அது ஹேத்துவாக இருக்குது, இன்டைரக்டாக ஒரு காசாக இருக்குது. அல்லது இப்படியே வச்சுக்கலாம், பாஸ்ட்டுக்கும் ப்ரெசண்ட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வருதுனால கர்மானா கர்மேந்திரியம்னு என்ன அர்த்தம், ஏதோ காரியம் பண்ணணும். அப்போ மனசு ஒரு காரியம் பண்ணுறதா இல்லையா, என்ன பண்ணுறது கேட்டால் போயிட்டு முன்னாடி போயிட்டு வருது. மனோஜவம்னு வேறு, மனோஜவம்னா மனசு, மனசுக்கு அவ்வளோ வேகம். திடீர்னு 80 வருஷத்துக்கு முன்னாடி மனசு போகிறது, திடீர்னு போகிறது, ஆ ஞாபகம் வருது அந்த அப்படின்றா இல்லையா. அது சில பேர்லாம் சொல்கிறா, நான் 3 வயசுல இருந்தேன் எங்கள் கிராமத்தில். அப்போ அதுலேருந்து அவள் டக்குன்னு போகிறது மெமரி. அதனால் அவன் என்ன பண்ணுறா, கர்மேந்திரியமாக சாங்கியத்தில் சொல்கிறான் உபயாத்மகம் மனகன்னு. ஆனால் விசிஷ்டாத்திய சம்பிரதாயத்தில் மனசு வந்து ஞானேந்திரியம் தான். அப்போ 6 ஞானேந்திரியம், 5 கர்மேந்திரியம், ஆக மொத்தம் 11. முதல்லையே கிருஷ்ணர் சொல்கிறார், கர்மேந்திரியானி சம்யம்ய ஏ ஆஸ்தே மனசா ஸ்மரணன் மித்யாச்சாரச உச்சத்தை. யோகம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கர்மேந்திரியங்கள்லாம் கட்டுப்படுத்தின இடத்துல உட்காந்து மனசு மாட்டுக்கு வெளில போயிட்டு இருந்ததுன்னா மித்யாச்சாரக ச நான் யோகி சொல்லுவேன். அமரி இங்க மனசா ஏவ இந்திரிய கிராமியம், கிராமம் மனசாலேயே இந்திரிய கிராமங்களை கட்டுப்படுத்தணும். முன்னாடியே பார்த்தோம் மன ஏவ மனுஷானம் காரணம் பந்த மோக்ஷயோகம்னு விஷ்ணு புராண வசனத்தை எடுத்து காமிச்சார். மனசு தான் காரணம் பந்தத்துக்கும் மோட்சத்துக்கும் சொன்னார். வினியமிய சமந்ததா, வினியமேனா ஃப்ரம் ஆல், சமந்ததகனா ஃப்ரம் ஆல் சைட்ஸ், வினியமேன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்கிறது. ஷனைஹி ஷனைஹி உபரமேத் புத்தியா திருதி கிரகீதையா, ஷனைஹி ஷனைஹினா மெது, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்னு அர்த்தம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உபரமேத்துனா விடுபடணும். புத்தியா திருதி கிரகீதையா ஆத்மசம்ஸ்தம் மனக்கிருத்வா, ஆத்மசம்ஸ்தம்னா ஆத்மாவிலேயே மனசை திருப்புறது, ஆத்மா ஆத்மாவை பற்றி தியானம் பண்ணுறதுக்காக மனசை திருப்புறது. திருப்பிட்டு மனஹா கிருத்வா ந கிஞ்சிதபி சிந்தையே, மனசை திருப்பிட்டு வேற எதையும் சிந்தனை பண்ணாமல் இருக்கணும்னு அர்த்தம். இல்லை ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு என்னென்னா, மனசுன்னு சொன்னால் கூட முன்னாடியே பார்த்தா ராமானுஜ சம்பிரதாயத்தில் 2 ஞானம் உண்டு, 2 ஞானம் உண்டு. ஒன்று வந்து ஸ்வரூப ஞானம். ஸ்வரூப ஞானம்ன்றது அணுவாக இருக்கும், ஜீவாத்மாக்களுக்கு அணுவாக இருக்கும், பரமாத்மாக்கு அது விபுவாக இருக்கும். இப்போ ஜீவாத்மா அணுவாக இருந்துட்டு அந்த ஸ்வரூப ஞானம் ஸ்வயம் பிரகாசமாக இருக்கிறதுனால அந்தந்த ஜீவாத்மாக்கு தான் இருக்கிறது தானே தோன்றது.
வேற ஒரு ஹெல்ப் தேவையில்லை தான் இருக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதை காட்டிலும் இன்னொரு ஞானத்தை ஒத்துன்னு அந்த ஞானத்து மூலமாக தான் வந்து மிச்ச விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன். இப்போ அத்வைத சம்பிரதாயத்தில் பார்த்தோம்னா மிச்ச விஷயங்களே இல்லைன்னு சொன்னதுனால அவளுக்கு அந்த தர்மபூத்த ஞானமானது தேவையில்லை. ஏன்னா ஆத்மாவை காட்டிலும் வேறு விஷயமே இல்லைன்னு சொன்னால் எதுக்கு இன்னொரு ஞானம் தேவையில்லையே தெரிஞ்சுக்கிறதுக்கு, விஷயமே இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதனால் அவள் சொரூபத்தை மாத்திரம் ஒத்துக்கிறா, சொரூப ஞானத்தை மாத்திரம் ஒத்துக்கிறா. மிச்ச சம்பிரதாயங்களை பார்த்தோம்னா சாங்கியம் மாதிரி அந்த ஃபிலாசபி பார்த்தோம்னா இந்த சுபாவ ஞானம் இருக்கு இல்லையா, வெளியில் போகிற ஞானம் இருக்கு இல்லையா, அது ஆத்மாவை சேர்ந்ததே கிடையாது, அது பிரகிருத்தியை சேர்ந்தது தான். அது பிரகிருத்தியை சேர்ந்தது தான், பிரகிருத்திக்கே இந்த ஞானம் ஏற்படுறது. இந்த ஆத்மா பக்கத்தில் ரொம்ப க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் இருக்கிறதுனால நம்ம போன இதில் பார்த்த மாதிரி இந்த டிவி சீரியல் படம் பார்த்துட்டு இருக்கே நமக்கும் ஒரு சுக்க துக்கம்லாம் ஏற்படுறது, நமக்கு ஏற்படுற மாதிரி அதை பார்த்துட்டு இருக்கோம். ஏன்டானா நம்ம அவ்வளோ க்ளோஸாக ஐக்கியமாக பார்த்துட்டு இருக்கோம். ஒன்ஸ் யாராவது வந்து இது டிவி சீரியல் கூட போகல, கிரிக்கெட்டை பார்த்து சில பேர்லாம் உட்காந்துருக்காரு, ஒருத்தர் இருந்தார் அப்படி தான், அவர் என்னன்னா யாரும் எழுந்து போகக்கூடாது, அவர் பேட்ஸ்மேன் ஆடிச்சு சென்டிமெண்ட்டு எழுந்தா அவுட் ஆகிடுவா அப்படின்னு, இவர் உட்காந்தது போகாமல் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இப்படிலாம் அவன் ஏதோ ஆடுறா பைசா வாங்கிட்டு போகிறான் இப்படியெல்லாம் அதோட ஒன்றி போய் தாயினமும் அதெல்லாம் பண்ணுறாங்க. இப்படி இந்த ஆத்மாவானது இப்போ இந்த சரீரத்தோட அவ்வளோ பின்னி பிணைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு ஏற்படக்கூடிய ஞானங்கள்லாம், அதாவது சுக்கம் துக்கம்லாம் ஒன்று புரிஞ்சுக்கணும், சுக்கம் துக்கம்லாம் ஞானத்துடைய பரிணாமம் தான். சுக்கம் துக்கம்னு யோசிச்சு பாருங்க, ஞானத்துடைய பரிணாமம் தான். ஞானமே இல்லை வச்சுக்கோ சுக்க துக்கமே கிடையாது. ஆக்சுவலா ஞானத்துடைய வெளிப்பாடு இல்லைன்னா சுக்க துக்கம் கிடையாது. அதான் தான் டீப் ஸ்டீப்ல பார்த்தோம்னா நம்ம நல்லா தூங்கச்சு நமக்கு அப்ப மேலோட்டமா இருக்கக்கூடிய சுக்க துக்கங்கள் ஏற்படுறது இல்லை, அந்த ஸ்பர்ஷங்கள்லாம் நமக்கு ஒன்றும் உள்ள போறது இல்லை. ஏன்னா அப்ப ஞானமானது அங்க இல்லை, பிராணனும் சுருங்கியிருக்கு, பிராணனோட கூட ஞானமும் சுருங்கியிருக்கிறதுனால நமக்கு சுக்க துக்கங்கள் ஏற்படுறதில்லை. அப்போ நம்மளாவே ஒரு கான்சியஸாகவே சில விஷயங்கள்லேருந்து நம்ம அந்த அட்டாச்மெண்ட்டை குறைச்சுட்டோம் வச்சுக்கோங்க வாலண்டரியாக, அப்போ கண்டிப்பாக சுக்கத்துக்கும் குறைய போகிறது. நம்ம வாலண்டரியாகவே நம்ம அட்டாச்மெண்ட்டும் ஒரு ஞானத்துடன் இது தான், அதை போட்டு அதிகமாக வச்சுட்டுக்கிறனால அங்கங்கே ஏற்படக்கூடிய சுக்கத்துக்கங்கள் நமக்கு எவ்வளோ நினச்சிட்டுருக்கோம். இப்போ எதுக்கு இவ்வளோ சொன்னோம்னா, இப்போ நம்ம ஒரு சுபாவ ஞானம் ஒத்துட்டுருக்கோம், அந்த சுபாவ ஞானத்தை தர்மபூத்த ஞானம் பேர். இப்போ எங்கெங்கெல்லாம் மனசுன்னு சொன்னால் கூட ஆக்சுவலாக சுபாவ ஞானம் தான், ஏன்னா சுபாவ ஞானம் தான் வெளில போய் பரவின்னு இருக்கு. அப்போ அதை கட்டுப்படுத்தி நம்ம என்ன பண்ணோம், உள்ளுக்குள்ள அந்த சுபாவ ஞானத்தை த்ரூ த மைண்ட், ஏன்னா சுபாவ ஞானமானது பத்த தசையில் இட் கெனாட் ஃப்ளோ ஃப்ரீலி. அந்த சுபாவ ஞானமானது ஆத்மாவுக்கு அப்ரத்யக்ஷிதமாக இருந்தால் கூட அந்த ஞானம் பிரசரிக்கிறதுக்கு ஒரு மீடியம் தேவை. இப்போ சவுண்டெலாம் சொல்கிறா பாருங்க, ஃபிசிக்ஸில் வரைச்சே சவுண்டெலாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு மீடியம் வேணும், லைட் ட்ராவல் பண்ணுறதுக்கு மீடியம் வேணும், மீடியம் இல்லைன்னா ட்ராவல் பண்ணாது. அது மாதிரி இந்த ஞானத்துக்கும் இந்த இந்திரியங்கள் மனசு இதெல்லாம் தேவை, அதன் மூலமாக இந்த ஞானமானது ட்ராவல் பண்ணுறது. திருப்பியும் டீப் ஸ்லீப் எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம்னா அப்போ இந்திரியங்கள் மனசெலாம் வேலை பார்க்காததுனால ஞானம் வந்து ட்ராவல் பண்ண முடியாமல் உள்ளே உட்காந்துருக்கும். அப்போ இந்திரியங்கள்லாம் அடைக்கின்னு உட்காந்துன்றதா கூட மனசு என்ன பண்ண போகிறது, வெளியில் போயிட்டே இருக்க போகிறது. அதனால் அந்த மனசை கட்டுப்படுத்தி மனசோட விருத்தியை கண்ட்ரோல் பண்ணுறதுனால இப்போ ஞானமானது ஃபுல்லாக கேன் கோ இன்சைட், அப்போ அந்த ஆத்ம சாட்சா்காரம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அதான் கிஞ்சி தப்பி சிந்தையேன்னா வேற எதையும் நினைக்கக்கூடாது, ஞானத்தை செலுத்தக்கூடாது. ஸ்பர்ஷஜாஹா கமெண்ட்ரி பாருங்க, ஸ்பர்ஷஜாஹா சங்கல்பஜாஸ்ட இது த்விதாஹா த்விகிதாஹா காமாஹா. ஸ்பர்ஷஜா சங்கல்பஜா, ஸ்பர்ஷஜானா த்ரூ கான்டாக்ட், அதான் அந்த வெயில் மழை இதெல்லாம். சங்கல்பஜான்றது நம்மளுடைய ஆசையினால் ஏற்பட்ட பந்தங்கள். ஸ்பர்ஷஜாஹா சீதோஷ்ணாதயா சங்கல்பஜாஹா புத்திர பௌத்திர க்ஷேத்ராதயா, நம்மளுடைய குடும்பம் அதை தவிர இருக்கக்கூடிய வீடு வாசல் இதெல்லாம் இவைகள்லாம். தத்ர சங்கல்ப பிரபவாக ஸ்வரூப்பேனைவ தியக்தும் சக்யாக, இப்போ ஆசையினால் ஏற்பட்ட பந்தங்களை ஸ்வரூபத்தாலே அப்படியே விட்டுடலாம், ஸ்வரூபத்தாக விட்டுடலாம் அப்படியே. ஏன்னா அவைகள்லாம் பார்த்தோம் வச்சுக்கோங்க ஃபிசிக்கலாக கிடையாது, மென்டல் இது தான் இல்லையா. இப்போ நமக்கு ரொம்ப வேண்டிய ஒருத்தர் அவருக்கு ஒரு துக்கம் இருக்குன்னு சொன்னால் நம்மளும் துக்கிக்கிறோம், ஆனால் அந்த துக்கத்துக்கு காரணம் வந்து ஃபிசிக்கல் இது கிடையாது துக்கம் இல்லையா, மைண்ட் ரிலேட்டட் தான். ஒன்ஸ் நம்ம அதை மறந்துட்டோம் வச்சுருந்தோம், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பிரசாதம் என்னென்னா மறதி தான். மறதி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ நம்ம என்றைக்கும் துக்கத்தை எந்த துக்கத்தையும் மறக்க முடியாது. சின்ன வயசுலேருந்து பட்ட துக்கத்தில் ஞாபகம் வச்சுட்டே உட்காந்து
பசங்களுக்கு குழந்தைகளை பாருங்க, நம்ம நினைச்சுக்கு ஐயோ அழுது அழுதுன்னு ஒரு க்ஷணம் டிஸ்ட்ராக்ஷன் வந்தோடனே அதை மறந்துட்டு அது மாட்டுக்கு அது போயிடுறது. ஆனால் நமக்கு அந்த மறதி வரதுக்கு லேட்டாக இருது. ஏன்னா நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம இல்லை நான் துக்கமாக இருக்கேன் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிட்டு துக்கமாக தான் இருக்கும். ஆனால் பசங்களுக்கு அப்படி இல்லை, உடனே மறந்து போகிறதுனால அப்போ மறதின்றது பெரிய வரப்பிரசாதம். அப்போ இது மாதிரி நம்ம ஒருத்தருக்கு நம்ம வேண்டியவருக்கு அடிபட்டதுன்னா அவரை பார்க்காத வரைக்கும் நம்ம துக்கம் வரப்போகிறது இல்லை. பார்த்தா தான் கஷ்டம் வரப்போகிறது. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் வரோம்னா ஆத்துக்கு வந்தோம் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சு மறந்து போயிடுறது. அதனால அவைகள்லாம் ஸ்வரூப்பேன ஏவம் தத்தும் சக்தியாக ஸ்வரூபத்தகான அப்படியே விட்டுடலாம். தான் சர்வான் மனசா ஏவ தது அனன்வய அனுசந்தானேன தெக்வா, அதை ஃபாலோ பண்ணாமல் விட்டாலே அந்த துக்கங்கள்லாம் போயிடும். தெக்வா ஸ்பர்ஷஜேஷு அவர்ஜனீயேஷு, ஸ்பர்ஷஜேஷு சொல்லச்சா இப்போ ஸ்பர்ஷம் வந்து நமக்கு என்னதான் மனம் நல்லா இந்த சரீரம் இருக்கிற வரைக்கும் உஷ்ணம் பட்டுதுன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் வலிக்கும். சில பேருக்கு டிகிரி ஆஃப் வேரியேஷன் இருக்கும். இந்த யூடியூப்ல வீடியோலாம் போட்டா சில சாமியார் ஒருத்தர் அப்படியே அந்த அக்னிகுண்டத்திலே படுத்து எழுந்துக்கிறார் அரை மணி நேரம்லாம். அது மாதிரி ஏதாவது தப்பாஸ்னாலும் டிகிரி ஆஃப் வேரியேஷன் இருக்குமே தவிர இது கண்டிப்பாக வந்து யூ கெனாட் அவாய்ட். சில பேருக்கு அதிகமாக சில பேர் கம்மியாக இருக்கும். தன் நிமித்த ஹர்ஷோத்வேகம், அதை நிமித்தமாக இருக்கக்கூடிய துக்கமும் சுகமும் தியக்வா சமந்ததக சர்வஸ்மாத் விஷயாத்து, எல்லா விஷயங்கள்லிருந்தும் சர்வம் இந்திரிய கிராமம் விநியமிய, அனைத்து இந்திரிய கூட்டங்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஷனைஹி ஷனைஹி திருத்தி கிரகீத்தையா விவேக விஷயா புத்தியா சர்வஸ்மாத் ஆத்ம வித்ரிக்தாத்து உபரம்ய, அனைத்து விதமான ஆத்மாவை காட்டிலும் வேறான விஷயங்கள்லேருந்து விடுபட்டு ஆத்ம சம்ஸ்தம் மனஹா கிருத்வா, ஆத்மாவிலேயே இருக்கக்கூடிய மனசை அப்படியே நிலைநிறுத்தி நான் கிஞ்சித் அப்படி சிந்தையே எதையும் நினைக்காதேன்னு. இந்த விஷயங்களை தான் ஆக்சுவலாக நமக்கு இந்த புராணங்கள் இதிகாசங்கள்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறது. நம்மளா அதாவது யோகியாக இருக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் போயிட்டு அஷ்டாங்க யோகம் பண்ணுறேன்னு உட்காந்து ஆசனா வேணால் பண்ணலாம் ஒழிய, ஆசனாக்கு மேலே பிராணாயாமம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பிராணாயாமத்துக்கு மேலே பிரத்யாகாரம் தியானம்லாம் போகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. அதுக்காக சுலபபத்தி கொடுத்துருக்கா இதிகாச பணங்கள் மாதிரி பிரவச்சனங்கள் வச்சுட்டா பாகவத சப்தாகம்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுறா எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே போகிறேன் போச்சேவே. அல்டிமேட்டாக நமக்கு என்ன வேணும், மறக்கணும், நம்மளை மறக்கணும், நம்ம சம்ஸ்காரங்கள்லாம் மறந்து கொஞ்சம் அது இருந்தாலும் எவ்வளோ நிம்மதி பாருங்கோ. மூணு நேரம் கதை கேட்டுட்டு வந்தால் ஏன் நிம்மதியாக இருக்கும்னா அந்த 3 hours நம்மளை பற்றி சிந்தனம் இல்லை நமக்கு, அதனால தான் நமக்கு இங்கே நிம்மதியே. அப்போ அதில் வரக்கூடிய கதைகளை திருப்பி திருப்பி இவன் எப்படி பண்ணா அவன் அதை அனுபவிச்சான், இவன் நல்லது பண்ணா இவன் வந்து இப்படி சுகமாக இருந்தான்னு நமக்கு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ இதெல்லாம் என்னென்னு கேட்டால் அடுத்த பிரவிற்த்தியை தடுத்துகிட்டே இருக்குது. சரி பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு இன்றைக்கி என்ன சொல்கிறா ரேஷனலாக திங்க் பண்ணிட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நரகம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் கிடையாது கிடையாதுன்னு சொல்லி ஒழுங்காக தான் பரவாயில்ல, ஒழுங்காக இல்லையே திருப்பி இதில் பிரவிற்த்தி ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் எல்லா இதிகாச படங்கள்லாம் வச்சு எக்ஸாஜுரேஷன் கண்டிப்பாக இருக்குது, யாரும் அதை மறுக்கலை. இருந்தால் கூட அது நமக்கு ஒத்தாசையாக இருக்குது. ஏன்னா அந்த கதைகளை திருப்பி திருப்பி கேட்க கேட்க நமக்கு ஒரு நல்ல வாசனை ஏற்படுத்தி நல்ல வழியில் போகிறது பிரவிற்த்தியை உண்டு பண்ணுறது. அதுக்காக தான் அது அந்த மாதிரி வச்சுருக்கா. ஃபார் தி மாஸ் எதோ எதோ நிச்சரத்தி மனஹா சஞ்சலம் அஸ்திரம் ததஸ்ததோ நியம்நேய்தது ஆத்மன்யேவ வசம் நெய்யத்து 26th ஸ்லோகம். எங்கெங்கெல்லாம் அல்லது எப்பப்பெல்லாம் இந்த மனசானது நிச்சரத்தி, நிச்சரத்தினா ஸ்லிப் ஆகுதோ, ஏன்னா சஞ்சலம் அஸ்திரம் அதோட நேச்சரே சஞ்சலம். அதான் இப்போ நம்ம இன்னைக்கு சாண்ட் பண்ண ஸ்லோகத்தில் அர்ஜுனன் கேட்குறான் சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா அப்படின்னு கேட்குறேன். இந்த மனசு இவ்வளோ சாஞ்சல்யத்தோடு இருக்க எப்படி இதை கட்டுப்படுத்துறதுன்னு கேட்குறான். அப்போ சஞ்சலமாக அஸ்திரமாக இருக்கக்கூடிய மனசை ததஸ்ததோ நியம்ய அப்பப்பெல்லாம் அது என்ன பண்ணும் அழுத்து பிடிக்கணும், அது ஏத்துது ஆத்மன்யம் வசம் நான் ஏத்து அதை இழுத்து பிடிச்சி அதை ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணால் உள்ளுக்குள்ளே அதை ஃபோக்கஸ் பண்ண வைக்கணும். சலஸ்வபாவத்தையா ஆத்மனே அஸ்திரம் மனஹா, ஏன்னா நல்ல விஷயங்கள் நமக்கே தெரியுது, நல்ல விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு புஸ்தகத்தை எடுத்து ஒரு பக்கம் படிக்கலாம் அப்படின்னா அதில் எவ்வளோ நமக்கு எதிர்ப்பு பாருங்க. இந்த ஒரு ஜோக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருக்க சின்னதில், ஆனால் அது ஃபிலாசபிக்கு சம்மந்தப்படுத்தலாம் தோன்றது. இந்த ஜப்பான் 3 bottles மூணு விதமான தவளைகள், முதல் பாட்டில் இருக்கிற தவளை இருக்கிற ஜாரை நல்லா போட்டு மூடி வச்சுருந்தானா செம்ம டைட், இது 2வது bottle இருக்கிற தவளைகளை சுமாராக மூடி வச்சுருந்தான், 3வது இருக்கிற பாட்டில் தவளைகளை திறந்து வச்சுருந்தான். அப்போ ஒருத்தன் கேட்டான் ஏன்டா ஃபஸ்ட்டு பாட்டில் மட்டும் இவ்வளோ பண்ணிட்டுக்கன்னா, இல்லை இல்லை இதெல்லாம் ஜப்பான் தவளைகள் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் தப்பிச்சு ஓடிடும் அதனால் வந்து அவைகளை வந்து சான்ஸே விடக்கூடாது டைட்டாக போட்டு மூடி வைக்கிறேன்னா. 2வது இருக்கிறது அமெரிக்கா காரணம், அவன் வந்து கொஞ்சம் இருப்பான் ட்ரை பண்ணுவான் அதனால் அவன் ரொம்ப அவன் இது பண்ணுவான். நான் 3வது யாரான இந்தியன் ஃப்ராக்ஸ் தான், ஒரு தவளை தப்பிக்க நினச்சதுன்னா இன்னொரு தவளை பிடிச்சி இழுத்துருமா உள்ள.
எந்த தவளையும் தப்பிக்க முடியாதுன்னு ஜோக் சொல்லுவா. ஒரு தவளை தப்பிக்க நினைச்சா மிச்ச தவளையெல்லாம் அதை பிடிச்சி இழுத்துருமா, தப்பிக்காது அப்படின்னு. அதை இங்க ரிலேட் பண்ணாமலுக்கு ஒரு மனசை அப்படி இழுத்து வைக்கலாம் அப்படின்னா வெளியிலேருந்து நமக்கு அதை பிடிச்சி வைக்கிறதுக்கு ஏதாவது உபதிரவம் இருக்கு, உள்ளுக்குள்ளேயும் அவ்வளவு உபதிரவங்கள். அப்ப நல்ல காரியத்துல மனசு செலுத்துறதுன்றது அவ்வளோ கஷ்டமான இருக்கு. ஏன்னா மனசுல சுபாவம் அந்த மாதிரி. அப்ப நம்ம என்ன பண்ணோம், ஞானம் இல்லாம எதையும் பண்ண முடியாது. அதுக்காக தான் இவ்வளவோ இவ்வளவு சவப்படுற கிருஷ்ணரே இவ்வளவு தூரம் திருப்பி திருப்பி சொல்றாரு, அந்த ஞானத்தை ஏற்படுத்துறதுக்காக தான். நம்ம வேற, சரீரம் வேற, அப்ப ஆத்மா இதை காட்டிலும் இன்னும் ஒரு போகமான ஒரு போக்கியமான ஒரு வஸ்து. அந்த ஆத்ம அனுபவம் இது இப்போ இருக்கக்கூடிய அனுபவத்தை காட்டிலும் நம்ம மேலே இவ்வளோ தூரம் சொல்லி அதனால் அந்த மனசை வந்து வெளி விஷயங்கள்லேருந்து திருப்பி உள்ளுக்குள்ளே கொண்டு போகணும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி எதோ ஏதோ விஷய பிராவண்ய ஹேதோகோ பகிஹி நிச்சரதி, விஷயங்களுடைய ஒரு பலத்தினால எப்பெல்லாம் வெளில போகிறதோ ததஸ்ததோ யத்னேன மனோ நியமிய, அப்பப்பெல்லாம் ஒரு எத்தனைப்பட்டு பிரயத்தனப்பட்டு மனசை நியமிய ஆத்மனியேவ அதிசயித்த சுகசுபா சுகபாவனையா வசம் நயேது. ஆத்மாவில் இங்கே பாரு மனசுக்குள்ள சொல்கிறோம் நம்ம, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, ஏன்னா இது கிடைக்கக்கூடிய இன்பம் வந்து ஜாஸ்தி. வெளியில் இருக்கக்கூடிய இன்பத்தை தவிர அதிசயித்த சுகபாவனையா வசம் நயேது, அதனால் அதை வசத்தில் கொண்டு வர வேணும்னு தாத்பரியமாக இருது. 27வது, பிரசாந்த மனசம் ஹேனம் யோகினம் சுகமுத்தமம் உபைதி சாந்தரஜசம் பிரம்மபூதம் அகல்மஷம். யோகி சந்தோஷத்தை அடைவான்னு சொல்லலை, அப்படிப்பட்ட சுகமானது யோகியை அடைகிறதுன்னு சொல்லல. சுகம் உத்தமம் சுகம் யோகினம் உபைதி, ஆனால் ஏன்னா அது ஒரு நேச்சுரல் ட்ரான்சிஷன். அது அந்த யோகாபியாசம் பண்ணிட்டே இருக்குச்சு, ஆட்டோமேட்டிக்காக சுகமானது டக்குனு அப்பியர் ஆகுது. அப்போ சுகம் சுகம் வந்து இவனை வந்து சேர்கிறதுன்னு சொல்கிறார். பிரசாந்த மனசம் எப்படிப்பட்டவனுக்கு, பிரசாந்த மனசம் அப்படிப்பட்ட ஒரு நிச்சலமான மனசை உடையவனுக்கு யோகிக்கு சுகமானது உத்தமம் சுகமானது. சாந்த ரஜசம், இப்போ இருக்கக்கூடிய சுகத்தில் ரஜஸோட கலப்பு இருக்குது, துக்க கர்ப்பித்தம் தான் எல்லா சுகமும். நல்லா யோசித்து பார்த்தோம்னா ப்ராக்டிக்கலாக நம்ம எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்கோமோ அந்தந்த விஷயங்களால் தான் நமக்கு துக்கமே வருது. அது நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நம்ம எந்தெந்த விஷயத்தெல்லாம் பார்த்து நம்ம நமக்கே ஒரு ப்ரைடு அப்படின்னு நினச்சிக்கிறோமோ லோகத்தில், அது மனுஷாலாக இருக்கட்டும் வஸ்துவாக இருக்கட்டும், எதெல்லாம் கொண்டு நமக்கு ஒரு நம்ம ஒரு ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கோ துக்கத்துக்கும் அவைகள் தான் காரணமாக இருக்கு. அது மாதிரி ஏன்னா அந்த ரஜோ ரஜஸ்தன்மை அதில் இருக்குது. அப்போ சாந்த ரஜசம்னா அது ஆத்மாவில் மாத்திரம்தான், ரஜோகுணம் ஆத்ம சுகத்தில் மாத்திரம்தான். அப்போ அந்த ரஜோகுணம்லாம் நீங்கி பிரம்மபூதம் அகல்மஷம், எந்த விதமான தோஷமும் இல்லாமல் பிரம்மபூதம்னு சொன்னால் அந்த இடத்துல இன்னும் பிரம்மத்தை அடையலை, இந்த இடத்துல பிரம்மன்றது ஜீவாத்மா, தன்னுடைய ஆத்ம சுகத்தை அறிந்தவன் அர்த்தமாகுது, அல்லாது அந்த ஸ்தித்தியில் இருக்கக்கூடியவன். பிரசாந்த மனசம், பிரசாந்த மனசம்னா யாருன்னா ஆத்மனி நிச்சல மனசம், ஆத்மனி அஸ்த மனசம், ஆத்ம நியஸ்த மனசம், ஆத்ம நியஸ்த மனசம், ஆத்மாவிலேயே நிச்சலமான மனசை நிச்சலமாக நிறுத்தி வைப்பவன், அல்லது ஆத்மாவிலேயே வைக்கப்பட்ட மனதை உடையவன். ததையேவ ஹேத்தோ, அந்த ஹேத்துவினாலேயே தக்த அசேஷ கல்மஷம், அனைத்து விதமான கல்மஷங்களும் எரிக்கப்பட்டவன், அதாவது நீக்கப்பெற்றவன் அர்த்தம். ரொம்ப நாள் யோகாபியாசம் பண்ண நேரத்தும் கேட்டேன்னா எல்லாரும் ஒத்துக்கிற விஷயம்னு கேட்டேன்னா நம்மளுடைய கர்மாலாம் கழிகிறது. எவ்வளோ நம்ம வந்து இந்த விஷயங்கள்லேருந்து வெளில வந்து வந்து நம்ம இது பண்ணுறோமோ பழைய சம்ஸ்காரங்கள்லாம், ஏன்னா கர்மான்னு என்ன கேட்டோம்னா நம்ம சம்ஸ்காரங்கள் தான் அல்டிமேட்டாக. கர்மான்றது ஒரு இன்விசிபிளாக எங்கேயும் இருந்தால் கூட அதோட கவுண்டர் பார்ட் சம்ஸ்காரங்கள் தான். அந்த சம்ஸ்காரங்கள்லாம் மனசில் எல்லாம் ஒட்டின்னு இருக்கு. அப்போ அந்த வாசனைகள் சம்ஸ்காரங்கள்லாம் அழிச்சிட்டோம்னா திருப்பியும் பிறக்கிறதுக்கு ஹேத்து கிடையாது. சாங்கிய யோகத்தில் சொல்லக்கூடிய கான்செப்ட் கேட்டீங்கன்னா அவள் பகவானை கொண்டு வராமல் என்ன சொல்கிறான்னா, இப்போ வெதை இருக்குன்னா இந்த விதை வந்து இன்றைக்கி முளைக்காமல் இருக்கலாம், ஆனால் நாளைக்கு ஒரு கண்டிஷன் ஏற்படுத்தி அது முளைக்கிறது. நம்மளே பார்க்குறோம், இப்போ எவ்வளோ ட்ரையாக பூமி இருந்தாலும் ஒரு மழை பெஞ்சுதுன்னா திடீர்னு அது லைஃப் வருது. இதுக்கு முன்னாடி ஏன் இல்லைன்னா, இதுக்கு முன்னாடி மழை இல்லாததுனால கண்டிஷன்ஸ் இல்லாததுனால அந்த விதைகள்லாம் முளைக்கலை, அந்த வேர்கள்லேருந்து எந்த துளிர் எதுவும் வரல, எல்லாம் அப்படியே இருந்தது. அதுக்காக செத்து போயிடுதுன்னு அர்த்தம் இல்லை, ஏன்னா திருப்பி ஒரு மழை பெஞ்சது வச்சுக்கோ, அப்போ திருப்பி உண்டாடுறதுக்கு சான்ஸ் வரைச்சு எல்லாம் திருப்பியும் நல்லா வந்துடுறது. அது மாதிரி ஆத்மாவில் பிறக்கிறதுக்கு உண்டான சம்ஸ்காரங்கள்லாம் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அடுத்த பிறப்புக்கு வேண்டிய விஷயங்கள்லாம் ஆசைகள்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது. அந்த ஆசைகள்லாம் அனுபவிச்சாதான் அனுபவிக்கிறது திருப்பி பிறப்பு வந்துகிட்டே இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு அபேயன்ஸில் வைக்கச்சே என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அப்போ சம்ஸ்காரங்கள்லாம் அழியிறது.
சம்ஸ்காரங்கள்லாம் அழிஞ்சு போயிடுதுன்னா மறுபடியும் பிரகிருத்தியோட சம்பந்தப்படுறதுக்கு ஒரு காரணமே இல்லாமல் போயிடுறது. அதுதான் கைவல்யம்னு சிம்பிளாக சொல்கிறது வந்து சாங்கிய யோக பிரகாரம். ஏன்னா பிரகிருதி சம்பந்தத்துக்கு சம்ஸ்காரங்கள் தான் காரணம், அதுதான் கர்மாவனுடைய கவுண்டர் பார்ட். எப்போ இந்த சம்ஸ்காரங்கள்லாம் போயிடுதோ தத்த, இப்போ இந்த பீஜம் இருக்கணும், விதையனா அடுப்பில் போட்டு வதக்கிறோம் வச்சுக்கோம், அப்புறம் பாருங்கள் முளைக்காது, எத்தனை வாடி பண்ணாலும் முளைக்காது, முளையெல்லாம் பண்ணாலும் நான் போட்டு வதக்கிட்டேன். அப்போ அது மாதிரி நான் தக்த பீஜ வத்து, அப்போ சம்ஸ்காரங்கள்லாம் போயிடுறது, ஏன்னா அவைகளுக்கு சான்ஸே கொடுக்காமல் இருக்கும். அப்போ என்னாருன்னு கேட்டால் பிரகிருதி சம்பந்தத்துலேருந்து ஃப்ரீடம் கிடைக்கிறதுன்னு, இதுதான் ஒரு ஹை லெவல் ஐடியா பிஹைண்ட் யோகா. அப்போ தக்த அசேஷ கல்மஷம், கல்மஷம்ன்றதுன்னு கேட்டால் சம்ஸ்காரங்கள் தான், நம்மளுடைய பாவங்கள்லாம் சம்ஸ்காரங்கள் தான் இருக்குது. ததையேவ சாந்த ரஜசம், அதனாலேயே அந்த ரஜகுணமானது சாந்தி அடையிறது. அதாவது என்ன அர்த்தம்னா, வினஷ்ட ரஜோகுணம், கிளின்ஸ்ட் ஆஃப் ஆல் ரஜஸ் ஆஸ்பெக்ட்ஸ். ததையேவ பிரம்மபூதம், அதனாலேயே ஸ்வஸ்வரூபேன அவஸ்திதம், அதே பதம் இருப்பாருங்க. சித்த விருத்தி நிரோதம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா திரஷ்டு ஸ்வரூபே அவஸ்தானம், அதான் ஸ்வரூபேன அவஸ்திதம் ஏனம் யோகினம் ஆத்மானுபவ ரூபம் உத்தமம் சுகம் உபேதி. அப்படி ஆத்ம அனுபவ ரூபமான உத்தமமான சுகமானது வந்து அடைகிறது. இதிஹி ஹேதவ், இந்த காரணத்தில் உத்தம சுகரூபம் உபேதி இத்தியர்த்தா, இப்படிப்பட்ட உத்தமமான சுகமானது வந்து அடைகிறது. யுஞ்சன்னேவம் சதாத்மானம் யோகி விகத கல்மஷ சுகேன பிரம்ம சம்ஸ்பர்ஷம் அத்தியந்தம் சுகமஷ்ணுதே. இப்போ இதுக்கு அடுத்து நாலு நிலைகள் சொல்ல போகிறார் இந்த ஸ்லோகத்துக்கு அடுத்து. இப்போ கிருஷ்ணர் சொல்ல வர இந்த ஆஸ்பெக்ட் முக்கியமாக சாமிய யோகம் பேருது. என்னென்னா நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா காம்ப்ளெக்ஸ். பசங்களாக இருந்தால் பிரைமரி காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸாக சொல்கிறான், பெரியவாளுக்கு இருக்கிற காம்ப்ளெக்ஸ் என்ன, ஒன்று இன்ஃபீரியாரிட்டி இல்லை சுப்பீரியாரிட்டி, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறான். சைக்காலஜியில் பார்த்தீங்கன்னா சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஒன்று கிடையாதான், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸாக வருது அப்படிங்கிறேன். என்னமோ சொல்லிட்டு போகிறேன். ஆக மொத்தம் காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்குது. என்ன காம்ப்ளெக்ஸ்னா, எப்பப்போ நம்ம எந்த விஷயத்தை பார்த்தாலும் இல்லை யாரை பார்த்தாலும் கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கோம், இவா நம்மளோட மேலேயா கீழேயா, அப்படி கீழே தெரிஞ்சு நமக்குள்ள ஒரு ஒரு ஃபால்ஸ் ப்ரைட் ஓகே, மேலேன்னு தெரிஞ்சால் நமக்குள்ள ஒரு ஃபால்ஸ் இது இருக்குது, ஒரு துக்கம் சார் என்னடா அப்படி இல்லையே. இந்த இந்த கம்பேரிசன் எப்பப்பாரு போயிட்டே இல்லையா, எப்பப்பாரு போயிட்டே இந்த கம்பேரிசன் இதை ஸ்டாப் பண்ணுறது தான் இந்த உபதேசமே. இப்போ எல்லா இடத்துலையும் சாமியத்தை பாருந்தார், என்ன எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இருக்கான், வெளில காமிச்சிக்கிறது இல்லையே ஒய்ய, போய் பார்த்தோம்னா கஷ்டப்படாத யாரும் கிடையாது. வேணா காயத்தெல்லாம் மறைச்சு உட்காந்துக்கலாமே தவிர எல்லாருக்கும் காயம் இருக்குது, கிட்டக்கப்படாதான் தெரியும். அந்த விவேகம் நமக்கு வரணும். அப்போ சம்சாரம், சம்சாரத்தில் வந்து பிறந்தாலே எல்லாருக்கும் துக்கம்ன்றது உண்டு. என்ன நமக்கு இல்லாதது அவளுக்கு இருக்கலாம், இல்லை அவளுக்கு இல்லாத நம்ம இருக்கலாம், இல்லை ரொட்டேஷன் பேசிஸ் தான், அடுத்த தினமா திருப்பி வரும்போது இல்லை போன தினமாவில் திருப்பி இருந்திருக்கும். அதனால் யாரையும் பார்த்து யாரையும் பார்த்து சுட்டுக்கவே வேண்டாம், பூனை புளியை பார்த்து சுட்டுக்கிற கதையே வேண்டாம். அந்த அதை எப்படி அதை சொல்லப்படாது, எப்போ யோகத்தில் சித்திக்கும், எப்போ யோகம் சித்திக்கும்னா சமத்துவம். இந்த சமத்துவம்ன்றது நம்மளுக்குள்ளே மட்டும் இல்லை எல்லா ஜீவராசிகளுக்கும். அப்போ ஒரு செடியை பார்த்தாலும் இல்லை ஒரு புழு பூச்சியை பார்த்தா கூட நம்ம சாமியம் அதில் எளப்பமாக பார்க்காம ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பாருங்க வண்டி எடுக்கிறோம், நம்ம எத்தனை பேர் வண்டியெல்லாம் எடுக்கச்சு என்ன இருக்குது ஒன்றும் ஜீவராசிகளை பார்க்கறது இல்லை, எடுத்து சர்வ ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கும். அப்போ நமக்கு தெரிஞ்ச எவ்வளோ ஜீவராசிகள்லாம் இருக்குது. ஏன்னா ஒன்று நமக்கு கீழே ஆஸ் இஃப் தே டோன்ட் எக்ஸிஸ்ட், இல்லை மேலே ஏறதுன்னா நமக்கு ஒரு இந்த காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அதான் சொல்ல போகிறார் இப்போ 29 அதுக்கு முன்னாடி யுஞ்சன்னேவம் சதாத்மானம் யோகி விகத கல்மஷா. இப்படி ஏவம் ஆத்மானம் யுஞ்சன்னு சதா தன்னுடைய ஆத்மாவையே போகித்து கொண்டு யோகி விகத கல்மஷா. விகத கல்மஷன்னு சொன்னால் கல்மஷங்கள்லாம் நீங்கள் பெற்றன். இது வந்து அந்த ஒரு ஃபீட்பேக் சிஸ்டம் மாதிரி, தியானம் பண்ண பண்ண பாவம் குறைஞ்சுனே இருக்கும், பாவம் குறைய குறைய தியானம் பண்ண முடியும். எடுத்தவொடனே கஷ்டம்தான், ஆனால் கொஞ்சம் சிந்திச்ச உடனே கொஞ்சம் பாவம் போகும், கொஞ்சம் பாபம் போன உடனே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தியானம் கிட்டும், இன்னும் கொஞ்சம் தியானம் கிட்டின உடனே இன்னும் கொஞ்சம் பாபம் போகும். இப்படி கடைசியில் என்ன ஆகும்னா அந்த தியானமும் சிந்திச்சு பாபங்களும் போகிறது. அப்போ கிருஷ்ணன் சொல்லப்படுறார், இல்லாட்டி என்ன தியானம் பண்ணு சொல்லப்படுறார் வரப்போகிறது பின்னாடி, இல்லாட்டி என்ன தியானம் பண்ணி சொல்லியிருக்காரு என்ன தியானம் பண்ணணும். ஏன் பகவானை தியானம் பண்ணணும்னா, நம்மளால் எடுத்த உடனே நம்ம முதல்ல ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா இத்தனை இவ்வளவு ஜென்மாக்களாக இவ்வளவு நாட்களாக நமக்கு ஆத்மா வேறு ஷரீரம் வேறுன்ற எண்ணமானது எத்தனை வாட்டி கேட்டாலும் வரதில்லை, அதை நம்ம ஒத்துக்கணும் எல்லாரும்.
அப்படி எண்ணமே வராதப்போ ஆத்மாவ தியானம் பண்ண, ஆத்மாவ தியானம் பண்ண எப்படி பண்ண முடியும்? அப்ப விவேக ஞானம் வந்தாதான் போய் உட்கார முடியும் தியானத்துல. இல்ல நான் அந்த சரீரம் இல்லைன்ற முடியும். அப்ப பகவான் ஹெல்ப் பண்றார், ஹெல்ப் ஆஃபர் பண்றார், இல்லாட்டி என்ன தியானம் பண்ண பரவாயில்லன்றார். ஏன் பகவான் தியானம் பண்ணா? நிச்சயமா எல்லாருக்கும் பகவான் வேறன்னு தெரியும், நம்மளை காட்டணும். இப்ப நமக்குள்ள நமக்குள்ள இந்த சரீரத்துக்குள்ள சரீரத்தை காட்டிலும் அபிண்ணமா இருக்கக்கூடிய ஆத்மாவை தியானம் பண்றது கஷ்டம். ஆனா இப்ப இது போகட்டும், எப்படி எடுத்துட்டு போட்டோம், இதை காட்டிலும் வேறையா இருக்கக்கூடிய பகவான் தியானம் பண்ணலாம். அப்படி அந்த பகவான் கல்யாண குணங்கள் நிறைய நிறைஞ்சிருந்து எவ்வளவோ லீலைகள் அவதாரங்கள் இத்தியாதியெல்லாம் அடிச்சு அதுக்கு மேல அர்ச்சா ரூபத்துல வேற எழுதியிருக்கான். அப்ப நம்ம என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, அப்ப அதுல நம்ம மனசை ஈடுபடுத்த மறுபடியும் நம்மளை மறக்கிறதுக்கு உண்டான இது கிடைக்கிறது. அப்ப என்ன ஆறுது, இதுவே ஒரு யோகா ஆறுது. இப்ப பாவங்கள் கழியிறது, அப்பதான் சொல்றேன் பகவான் நாம நாமத்தை ஜபம் பண்ணுன்ற. இப்படி பண்ண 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 நம்மளுடைய பாவங்கள் குறைய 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 அப்ப யோகத்தில் நமக்கு ஈடுபாடு ஏற்படும். அது மாதிரி விகத கல்மேஷாக சொல்ல வந்தேன், பாவம் நீங்கிறதும் யோகத்தில் சித்திக்கிறதும் ஒரு மியூச்சுவலி இது சப்போர்ட்டிவ். இது சுகேன பிரம்ம சம்ஸ்பர்ஷம் அத்தியந்தம் சுகமஷ்ணுதே. உத்தம சுகம் சொன்னார், உத்தம சுகம் உத்தமம்னார். இப்போ அத்தியந்த சுக அத்தியந்தம் சுகம் அஷ்ணுதே ஏவம் உக்த பிரகாரேன. இப்படி சொல்லப்பட்ட ஆத்மானம் யுஞ்சன்னு, ஆத்மானம்னா ஆத்மாவையே அனுபவித்து கொண்டு அல்லது அதோடு கூடிக்கொண்டு, தேனையேவ அதனாலேயே விகத பிராச்சீன சமஸ்த கல்மஷா 28 கமெண்ட்ரி. அதனாலேயே விகத பிராச்சீன சமஸ்த கல்மஷா, அனைத்து விதமான பழைய வாசனைகள் பாவங்கள்லாம் நீங்க பெற்றவன், பிரம்ம சம்ஸ்பர்ஷம் பிரம்ம அனுபவ ரூபம் சுகம். மறுபடியும் இந்த பிரம்மம்னா அந்த இடத்துல ஆத்மாதான் அர்த்தம். ஏன்னா இன்னும் அந்த வரைக்கும் போகலை. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்னோம், மோட்சத்துக்கு பிரம்ம பிராப்திக்கு, மோட்சம்னா என்னன்னு கேட்டா மோட்சம்ன்றது பிரம்ம பிராப்தி. ஏன்னா மோட்சம்ன்றது ஒரு ஒரு ஸ்கூல்லையும் டிஃப்ரெண்டா இருக்கு. நியாய வைசேஷிகம்ன்ற ஸ்கூல்ல மோட்சம்னா என்னன்னு கேட்டா மொத்தமா மேட்டரை விட்டு, அதாவது பிரகிருத்தியை விட்டு பிரிஞ்சு கல் மாதிரி இருக்கிறதுன்றான். அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆத்மாவுக்கு சுக்க துக்கங்களோ இல்ல தன்னை பத்தின அவேர்னஸ் கூட சரீர சம்பந்தம் இருக்கிறதுனால்தான் இருக்குங்கிறான். இப்போதான் சொன்ன வேதாந்தத்தில் பார்த்தீங்கன்னா, ஆத்மாவுக்கு ஸ்வரூப ஞானம் ஒன்று இருக்கு, சரீரத்தோட உதவி இல்லாமையே ஆத்மாவுக்கு தான் பாஸ்டின் இருக்கும், தான்ற எண்ணமான இருந்துருக்கும், சரீரத்தோட உதவி தேவையில்லை. ஏன்னா அப்படிதான் வேதாந்தம் ஒத்துன்றிருக்கு ஆத்மாவை. பட் நியாய விசேஷிக மதம் பிரகாரம் என்ன சொல்கிறான்னா, ஆத்மாவுக்கு தான் இருக்கேன்னு தெரியறதுக்கே சரீரத்தோட ஹெல்ப் தேவை. அப்போ சரீர சம்பந்தம் இருந்தால் தான் ஆத்மாவுக்கு தான்ற ஞானம் ஏற்படும், தனதுன்ற ஞானம் ஏற்படும். புரிஞ்சுல, இது நியாய விசேஷிக்க ஸ்கூல். அதனால் அவன் என்ன சொல்றா, சரீரத்தை விட்டு விலகிட்டான்னா கம்ப்ளீட்டா ஞானமே இருக்காது. அவன் என்ன கண்டென்ட் பண்றான்னா, ஞானம் இருந்தா சுக்க துக்கங்களை அவாய்ட் பண்ணவே முடியாதுங்கிறான். ஞானமும் இருந்து சுக்க துக்கத்தையும் அவாய்ட் பண்ண முடியும். கரண்ட் கரண்ட் இல்லைன்னா ஆக்டிவிட்டி இல்லை, அது மாதிரி கதை. கரண்ட் இருந்தா எங்கேயோ ஏதோ ஒரு ஆக்டிவிட்டி இருந்தா இருக்கும், அது மாதிரி அவன் சொல்றான். அதனால நான் சொன்னால் கல் மாதிரி இருக்கிறதுன்றான். சாங்கிய யோகிகள் என்ன சொல்கிறான்னு கேட்டால், சொரூப ஞானத்தை ஒத்துக்கிறான். ஆத்மாவுக்கு தன்னை பற்றின ஞானம் எப்போ இருந்துகிட்டே இருக்கும், ஆனால் தனதுன்ற ஞானமே போய், ஏன்னா அந்த தனதுன்ற ஆஸ்பெக்டே பிரகிருத்தியில் தான் இருக்குது, இயல்பாக அதுக்கு கிடையாது. அதனால் தனதுன்றதை மிஸ்கன்செப்ஷன் அவளை பொறுத்த வரைக்கும் அந்த தனத்தை கட் பண்ணுறதுக்காக தான் அந்த யோகா இத்தியாதிகள்லாம் பண்ணி விட்டுட்டு தான் தானாகவே இருக்கிறதுன்றான். வேதாந்தத்தில் வரைச்சு முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூல்ஸ், ஒன்று அத்வைதம் ஒன்று விசிஷ்டாத்வைதம். அத்வைதத்தில் சொல்கிறேன் கேட்டீங்கன்னா, எப்பயுமே தனதுன்னு சொல்கிறது எதுவுமே கிடையாது இங்கே, அது எல்லாமே மித்யா, மாயினால் தோற்றம் தான் எல்லாமே, இருக்கிறது சொரூபம் மாத்திரம்தான். அப்போ அந்த மித்யாலேருந்து ரியலைஸ் பண்ணுறது, இதெல்லாம் மித்யான்னு ரியலைஸ் பண்ணிட்டு ஸ்வரூபத்திலே இருக்கிறதா மோட்சம். விசிஷ்டாத்வைத துவைத்திகளில் வெளி உலகம் இருக்குது, வெளி உலகம் இருக்குது, பந்தமும் ரியல், அது ஏதோ ஒரு அஜ்ஞானத்தினால, பட் இட் கேன் பி ஓவர் கம். அப்போ நம்ம வெளியில் போகக்கூடிய ஞானத்தை உள்ளுக்குள்ளே செலுத்துகிறோம், செலுத்துறதுனால நமக்கு பிரம்ம பிராப்தி மோட்சம். பிரம்ம பிராப்தி மோட்சம் சொல்லச்சு பிரம்மத்தை அடைதல். நியாய விசேஷிக்க என்ன சொல்கிறோன்னா, சரீரத்தை காட்டிலும் பிரிஞ்சு இருக்கிறது, எல்லாருமே சரீரத்தை பிரியிறது தான், அதில் எல்லாம் சேம் தான். சரீர தியாகம், சரீரத்தை விடுறது ஃபைனலாக, அதுதான் எல்லாருக்கும் மோட்சம். சரீரத்தை பெரியதுனால என்ன ஏற்படுதுன்னு கேட்டேன்னா, நியாய விசேஷிக்கா ஸ்கூல் பிரகாரம் ஆத்மாவுக்கு தான்ற ஞானம் கூட இருக்காது, இந்த கல் மாதிரி இருந்துருக்கும். கர்மத்தீரெல்லாம் ஒத்துக்கிறாள், அந்த கர்மா இருக்கும், அதாவது அவளுக்கும் யோகாபியாசம் பண்ணணும் கடைசியா,
ஞானத்தை வர வச்சதுக்கு அப்புறமா ஸ்வயம் பிரகாசத்தெல்லாம் கிடையாது, நியாய வைசிஷ்டிகா பிரகாரம் கிடையாது. தட் இஸ் ஹவ் தே ஹவ் கன்சீவ்ட், தட் இஸ் ஹவ் தே ஹவ் கன்சீவ். அதுக்கு அவள் ஆர்கியுமெண்ட்டாக இருக்கு, அது அவள் சிஸ்டம் அந்த மாதிரி. சரீரம், பிரகிருதி, வெளி உலகம் எல்லாம் ஒரே அர்த்தம் தான், எல்லாம் ஒரே அர்த்தம் தான். இது வந்து மைக்ரோ காசம், அது மேக்ரோ காசம், அவ்வளோதான். மொத்தத்தினுடைய அம்சம் இது சரீரத்தில் இருக்கு, எல்லாம் ஒரே குரூப், எல்லாம் ஒன்றே கிடையாது, எல்லாம் ஒரே குரூப். பிரகிருதி, வெளி உலகம், சரீரம். பிரகிருதி தான் வெளி உலகம், சரீரம் பாட பிரகிருதி. சரீரமே பிரகிருதி இல்லை, சரீரம் இஸ் அவர் இம்மிடியட் ரெகக்னிஷன் ஆஃப் பிரகிருதி. பிரகிருத்தியில் சரீரம் ஒரு அம்சம், அதுலேருந்து இந்த சரீரம் இஸ் மேட் ஆஃப் பிரகிருதி. புருஷ பிரகிருதின்றது பிரகிருத்தின்றது அங்கே சொல்லப்பட்டது, இந்த கிராஸ் நேச்சர். அங்கே அந்த கிராஸ் நேச்சரில் என்னென்ன தத்துவங்கள்லாம் இருக்கும், 24 தத்துவங்கள் இருக்கு இல்லையா, அந்த 24 தத்துவம் நம்ம சரீரத்தில் இருக்கு. அதாவது மைக்ரோ காசம் மாதிரி இருக்கு, அது அண்டம் இது பிண்டம் தான். ஒரு ஒரு ஆத்மாவுக்கும் இந்த பிரகிருதி என்ன பண்ண ஒரு சரீரத்தை ஏற்படுத்தி கொடுத்து சம்பந்தத்தை படுத்தி வைக்கிறதுன்னு சாங்கியம் சொல்றது, சாங்கிய யோகம். அப்போ சாங்கிய யோகத்துலேயும் ப்ளூராலிட்டி இருக்குது, நிறைய ஆத்மாக்கள் இருக்குது, நிறைய சரீரம் இருக்குது. அத்வைதத்தில் வரைச்சு என்ன சொல்கிறாங்க இல்லைன்னா, நம்ம இருக்கிறது நம்ம மாத்திரம்தான். பிரகிருத்தின்றது மாயின் மாயை, அதாவது எல்லா சாஸ்திரங்கள்லேயும் அன்கொஷினபிள் ஏரியாஸும் கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து அதை வச்சுட்டு தான் எல்லோரும் அவ்வா சாஸ்திரத்தை வச்சுருக்காங்க. ஷடா ஷடஸ்மாக்கம் அனாதையான்னு ஒரு வச்சனம் உண்டு அத்வைதத்தில். மாயை எப்படி வந்து கேட்கக்கூடாது, பிரம்மத்தோட எப்படி சம்பந்தம், எப்போ சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி சில வச்சுட்டுருக்கா. நம்ம அதெல்லாம் ஒத்துக்கணும், இருக்கு கேட்காம ஒத்துட்டோம்னா அப்போ ஏதோ ஒரு ஃபேக்டர்னால மாயின்னு ஒன்று இருக்குது, அது பிரம்மத்தோட சம்மந்தப்படுறது. பிரம்மத்தோட சம்பந்தப்படச்சே ரெண்டு விஷயங்கள் தோற்றம், ஒன்று வந்து பிரம்மமே ஜீவாத்மாக்களாக தோன்றுறது, பிரம்மமே பிரகிருத்தியாக தோன்றுறது. பட் இந்த ஜீவாத்மாக்கள்லாம் அஞ்ஞானத்தில் இருக்கக்கூடியவா இல்லையா. இப்போ இவாளுக்கு வந்து இது இதெல்லாம் அஞ்ஞானம், இதெல்லாம் மித்தியான்னு தோணினவுடனே அந்த இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய தன்மை போயிடுறது, பிரம்மமாகவே இருக்கா. ஏன்னா ஜீவாத்மா பிரம்மம் ஆறுது அப்படிலாம் சொல்ல முடியாது அத்வைதத்தில், இருக்கிறது பிரம்மம் மாத்திரம்தான், எதுவும் எதுவும் ஆகவே முடியாது. அதனால் இவாளுக்கு என்ன தோணும், எப்போ இந்த இண்டிவிஜுவலாக கர்ம வசத்தினால தான் தனியாக இருக்கேன், இது இந்த உலகம் இருக்குது, இதெல்லாம் நினச்சிட்டு காணணும். எப்போ அந்த இதெல்லாம் போய் நான் பிரம்மன்ற ஞானம் ஏற்படுறதோ அப்போ என்னது கேட்டீங்களா, அந்த ஜீவாகூட்டு போயிடுறது, போயிட்டு பிரம்மமாக இருக்கு. அப்படியே அது கன்செப்ஷன் கொஞ்சம் கஷ்டம், அப்படிதான் அது ஆறுது. பட் அவனுக்கு பிரகிருதி அப்போ இருக்காது, இட் டஸ் நாட் எக்ஸிஸ்ட். பட் மிச்ச பேர்லாம் இருக்காளே, அதனால் அவளுக்கு தோணிட்டுதான் இருக்கும், அதுவும் வியாபாரிக சத்தியம் அப்படின்னு சொல்றது. அது எல்லாருக்கும் உண்டாச்சு, விசிதாத இதுல எல்லாருக்கும் மோட்சம் கிடைச்சிருச்சுனா எல்லீர் விடுபட்டார் உலக இல்லை என்னன்னு இல்லைன்னு சொல்றது இல்ல. அவ பிரகிருதி எதுக்கு இருக்குன்னு கொஸ்டின் வந்துடும் அப்புறமா. அது ஜீவன் முக்தின்னு ஒத்துருக்கிறதுனால, அதாவது இங்க பாருங்க எல்லாத்தையும் ரிகன்சல் பண்ணலாம், ரிகன்சல் பண்ண முடியாதுன்னு இல்லை. இப்போ கீதையில ஸ்ட்ரிக்டா பார்த்தா வச்சுக்கோங்க, கீதையில கூட ஞான யோகியா ஒருத்தர் ஆகிட்டா வச்சுக்கோங்க, அவளால் கர்மெல்லாம் பண்ண முடியாது, அப்படியே இருக்க வேண்டியதுதான். அவள் வந்து அந்த சமாதியிலேயே இருந்துட்டு, அப்போ சமாதியிலேயே இருக்கான்னு சொன்னால் ஷரீர நினைப்பே இருக்காது, ஷரீர நினைப்பே இல்லாட்டி நான் எனதுன்ற எண்ணம் இல்லாட்டி கர்மா பண்ண முடியாது சரியா. அது ஒரு ஸ்டேட். அதே மாதிரி ஜீவன் முக்தன்றது வந்து ஒரு ஐடியல் ஸ்டேட். சங்கராச்சாரிய டிஸ்கஸ் பண்ணுறார் ஜீவன் முக்தன் இருக்கானா இல்லைன்னு கேட்டால் யார் கண்டுபிடிக்கிறது இப்படின்னு கேட்குறாரு. அவாவாக தான் பிரமாணம் அதுக்கு. ஒருத்தர் நான் தடி வந்துட்டேன், இப்போ நான் ஜீவன் முக்தன்னு சொன்னேன்னா எப்படி இப்போ டெஸ்ட் பண்ணுறது, இப்படி கண்டுபிடிக்கிறது இப்போ சொல்லுங்க, அடிச்சா கத்துறானா, இதெல்லாம் அப்படிலாம் இது கிடையாது. அது வந்து ஒரு ஸ்டேட், அது அந்த ஸ்டேட் என்னென்னா ஞானயோகம் பகுத்த நிலை, ஞானயோகம் பகுத்து இருக்கக்கூடிய நிலை அது. பட் இங்கே சம்பிரதாயம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சம்பிரதாயத்தில் ஜீவன் முக்தன்றது நம்ம ஒத்துக்கிறது இல்லை, முரண்பாடு. ஜீவத்து முக்தன், ஜீவத்துன்னு சொன்னாலே பத்ததசின்னு சொன்னாலே சரீர சம்பந்தம் தான் பத்ததசி. முக்தின்னு சொன்னாலே இந்த பிரகிருதி பிரகிருத பிராகிருதமாக இருக்கிற சரீரத்தை விடுறது, அதான் ரெண்டு சேராது. ஆமாம், பேரடாக்ஸ், நம்ம ஒத்துக்கிறது இல்லை. அவள் வந்து ஜீவன் முக்தனை ஒத்துன்னு இருக்கா, ஏன்னா அத்வைத சம்பிரதாயம் பிரகாரம்
ஞானம் தான் மோட்சத்துக்கு காரணம். சரியா, ஞானம் தான் மோட்சத்துக்கு காரணம். அந்த ஞானம் ஏற்பட்ட க்ஷணத்திலேயே திருப்பி டைம் இல்லாக்கெல்லாம் கிடையாது, உடனே மோட்சம்தான். அதுக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடையாது, படிக்கிறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்க தவிர, அந்த அப்படிப்பட்ட சிஷ்யன் கிடச்சி, அப்படிப்பட்ட ஒரு குரு கிடச்சி, அவர் உபதேசம் பண்ணி தத்துவமசின்னு சொல்லி அந்த சிஷியனுக்கு உடனே அகம் பிரம்மாஸ்தி இதெல்லாம் ஒரு ஃபேக்ஷன் நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி ஏற்பட்ட உடனே அப்போ சரீர பந்தமானது விடுபட்டுன்றது இல்லாத மாதிரி கணக்கு, அவள் தான் இல்லாத மாதிரி கணக்குன்னு சொல்கிறோம். இதெல்லாம் ரொம்ப ஹையாக டெக்னிக்கல் லெவல் தான், இதெல்லாம் நம்ம உட்காந்து சர்ச்சை பண்ணுறதுக்கு ஒன்றும் இடமே இல்லை. அவள் ஒத்துன்றிருக்கா, நம்ம ஒத்துக்கலை, அவ்வளோதான். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அவளுக்கு போகிறது இடம் கிடையாது, எங்கே போவாவா? அத்வைதிகளுக்கு மோட்சம்னா எங்கே போகிறதுக்கு இடம் கிடையாது, ஒன்றும் பிரம்மமாக இருக்கிறது தான். அதனால் இட் டசன்ட் மேக் சென்ஸ் ஃபார் தம் டு டிலே தி இது. பட் நமக்கு அப்படி இல்லை, நம்மளை பொறுத்த வரைக்கும் பிரம்மம் நித்திய விபூதின இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போகணும் விசிட்டா அத்வைதிகளுக்கு. அப்போ போகணும்னு சொன்னால் சரீரத்தோடு போக முடியாது, சரீரத்தை விட்டு தான் போகணும், அதனால் அவருக்கு வெயிட் பண்ணணும். இதெல்லாம் அகாடமிக் டிஸ்கஷன், அவ்வளோதான், அதோடு நம்ம நிறுத்திக்கணும். சரியா? அப்போ இந்த இடத்துல பிரம்ம, இந்த இடத்துல பிரம்ம சப்தத்துக்கு ஜீவாத்ம அனுபவத்தில் தான் இன்னும் இருக்கான். ஏன்னா முதல்ல மோட்சத்துக்கு அங்கே ஆரம்பிச்சது. மோட்சம்னு என்னென்னு கேட்டால் பிரம்ம பிராப்தி, பிரம்மத்தை அடையிறது தான் மோட்சம். பிரம்மத்தை அடையிறதுக்கு எது காரணம்னு கேட்டால் பிரம்மம் தான் காரணம், பிரம்மத்தினுடைய ஒரு அப்ரூவல். அந்த அப்ரூவல் எப்படி வாங்கலாம்னா, ஒன்று பக்தி பண்ணி வாங்கலாம், இல்லை பிரபக்தி பண்ணி வாங்கலாம். கீதா சாஸ்திரம் பிரகாரம் பக்தி யோகம், அந்த பக்தி யோகத்துக்கு அங்கமாக இருக்கக்கூடியவைகள் கர்மயோகம் ஞான யோகம். நம்ம இன்னும் அந்த ஸ்டேட்டில் தான் இருந்துருக்கோம். ஆறாவது அத்தியாயத்தில் தான் கர்மயோக ஞானமே முடிய போகிறது. இன்னும் ஒரு 12 சாப்டர் இருக்குது, அதுக்குள்ளேயே பிரம்மத்தை அடைஞ்சிட்டான்னு சொன்னால் இவ்வளோ தூரம் ஓட்ட முடியாது வச்சு இந்த கதையை. இப்போ அதனால் இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல பிரம்ம பிராப்தினா அந்த ஜீவா ரெஸ்பெக்டிவ் அவாவா இண்டிவிஜுவல் ஆத்மா இது இருக்கணும் அந்த நிலைமை தான். ஏன்னா 12 அத்தியாயம் வரைக்கும் பக்தி யோகம் போக போகிறது, அப்போ தான் அந்த பக்தி யோகமானது மோட்ச பிராப்தி. இன்னொன்று கேட்டீங்கன்னா அர்த்த பஞ்சகம்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த அர்த்த பஞ்சகமில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அடையப்பட வேண்டிய, அதாவது லோகத்தில் பொதுவாக எந்த வஸ்துவை நம்ம அடையணும்னு சொன்னாலும், எந்த வஸ்து பற்றி ஆசைப்பட்டாலும், மினிமம் யார் ஆசைப்படுறானோ அவனுக்கு நம்ம எதை ஆசைப்படுறோம் கிளியராக தெரியணும். சில பசங்க இருக்கும், குழந்தைகளை போய் எதிராக ஒன்று கேட்டால் சொல்ல தெரியாது, இது இல்லை இதுவாக கேட்டால் இது இல்லை இதுவாக கேட்டால் இது, ஏன்னா அதுங்களுக்கு இன்னும் ஒரு கிளாரிட்டி இல்லை. அப்படிலாம் இருந்தால் எதையும் அடைய முடியாது. அப்போ ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனாக இருந்தானா எதையோ ஒன்று அடைய ஆசைப்படுறானா, எஸ் எனக்கு இந்த டைமென்ஷனில் இப்படி ஒரு வஸ்து ஒன்றுறான். அப்போ வஸ்துவை பற்றி கடவுள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது எப்படி அடையிறது, உபாயம். இப்போ வஸ்துவும் இருக்குது உபாயமும் இருக்குது, ஆனால் அடைய முடியலையே, அப்போ ஏதோ தடுத்துட்டுருக்கேன் இல்லையா. வஸ்துவும் இருக்குது மீன்ஸும் இருக்குது, ஆனால் நம்மளால் இப்போ மீன்ஸை எடுத்து பண்ண முடியலையோ இல்லை பண்ணிட்டு கிடைக்கலனா ஏதோ ஒன்று பிரதிபந்தகமாக அதுவும் இருக்குது, அதுக்கு தடை இருக்குது. அப்போ அந்த தடையை தெரிஞ்சுட்டு தடையை எப்படி போக்கிக்கிறதுன்ற ஞானம் மூணு. இதுக்கு மேலே ஒரு ஞானம் ரொம்ப முக்கியம், நமக்கும் வஸ்துக்கும் என்ன சம்பந்தம் தெரிஞ்சுக்கணுங்க. நம்மளால் அந்த வஸ்துவை முதல்ல அடைய முடியுமா முடியாதான்னு நமக்கு தெரிஞ்சாதான் அந்த வஸ்துவை அடையிறதுக்கு முற்படுறதுல அர்த்தம் இருக்குது. இல்லாட்டி வச்சுக்கோங்க, அப்போ வீசாவி, அப்போ நம்மளோட ஸ்டேட் நம்ம தெரியணும். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போலன்னு முடவனாக இருக்கான், கொம்பு தேன் எடுக்க முடியாதுன்னு தெரியும், தெரிஞ்சுட்டு ஆசைப்பட்டா வச்சுக்கோங்க. அப்போ வாட் டு ஐ டிசர்வ், இது லோகத்தில் நம்ம லௌகிகமாகவே பார்க்கக்கூடிய விஷயம். அப்போ தான் அந்த ஆசை நிறைவேறுது. இதையே நம்ம மோட்சத்துக்கு எடுத்து போனோம்னா எது நமக்கு அடைய வேண்டியது, பிரம்மம். அப்போ பிரம்மத்தையை பற்றி ஞானம். இப்போ அடுத்து யார் அடைய போகிறாலோ அவளை பற்றின ஞானம், ஜீவாத்மா ஞானம். அடுத்து என்ன உபாயம், உபாயத்துக்கு அடுத்து என்ன பிரதிபந்தகம், பிரதிபந்தத்துக்கு அடுத்து அடைஞ்சால் என்ன, இப்போ வாட் நெக்ஸ்ட், அந்த மாதிரி. அப்போ ஜீவாத்ம ஞானத்தை நம்ம அடையணும். இப்போ ஞானத்தை அடையிறதுன்னு சொன்னால் பரோட்ச ஞானம் அபரோக்ஷ ஞானம் ரெண்டு இருக்குது. இப்போ நமக்கு ஏற்படுற ஞானம் இல்லைனா பரோட்ச ஞானம், அதாவது நல்லா கேட்டுருக்கோம், கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் அனுபவிச்சோமான்னு கேட்டால் இன்னும் அனுபவிக்கலை. அப்போ அந்த அபரோக்ஷ ஞானம் ஏற்படுறதா அந்த ஞான யோகத்துடைய கிளைமேக்ஸ். அப்போ ஞான யோகத்துடைய அல்டிமேட் இதுன்னு கேட்டீங்கன்னா அது ஞானம். இது வரைக்கும் நம்ம புஸ்தகத்தை பார்த்து கேட்டு படிச்சுட்டு இருந்தோம், யாராவது சொன்னால் கேட்டிருந்தா ஆத்மானம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, பட் அதை நம்ம சாட்சாத் கிரகிக்கிறோம் இல்லையா, அந்த ஸ்டேட்டு அந்த ஸ்டேட்டு. அப்போ சாட்சாத் கரிச்சா அபரோக்ஷமான அபரோக்ஷ ஞானம், அபரோக்ஷ ஞானம்னா இமீடியட், ஒன்றும் அதில் இதுவே இல்லை, டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸாக போய்ட்டுருது. அந்த நிலைக்கு வந்ததுக்கப்புறம் மோட்சத்துக்கு போக எரிஞ்சுப்பட்டு கிடைக்கிறது. பரமாத்மா தெரிஞ்சுக்கக்கூடிய இல்லை அடையக்கூடிய வழியானது பிறக்கிறது. அதனால்தான் கர்மயோகம் ஞானயோகம் பக்தி யோகம்
அல்லது ஞான யோகத்தை உள்ளடக்கிய கர்மயோகம் டைரக்டா பக்தி யோகம். அப்ப நடுவில் என்ன ஸ்டேட் அப்படின்னா ஆத்ம சாட்சா்காரம். அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். அந்த ஸ்டெப்லேயே சில பேர் இப்படி விலகிடலாம், அவள் தான் கைவல்யார்த்திகள், அதில் நம்ம சாங்கிய யோகா எல்லாரையும் அதில் கொண்டு வந்துடலாம், எல்லாம் அக்செப்ட் பண்ணலாம் நம்ம எல்லாம். அவெல்லாம் இந்த கைவல்யமாக அடைஞ்சிட்டு அப்படியே இருந்துட்டு இருப்பாள் தான். அவளுக்கு அவ்வளோதான் ஆத்ம அனுபவம் தான் அவளுக்கு கோல். பரமாத்மா அனுபவத்தை அவள் சீக்கும் பண்ணல. பகவான் வந்து மெக்னானிமஸ், இது அளவுட்டு அப்படிங்கிறார், நான் அளவு பண்ணுறேன் அப்படிங்கிறார். யாராவது இங்கேயே பிரேக் எடுத்துக்க நினைச்சா எடுத்துக்கோ அப்படிங்கிறது. கைவல்யாக இருந்தார் பட் அது அதெல்லாம் அகாடமிக் டிஸ்கஷன் தான். ஏன்னா யார் போய் பார்க்கறது இப்போ அவெல்லாம் எங்கே இருக்கான்னு தேடுறது, இப்போ எனக்கு எங்கே பிரகிருத்தில் இருக்காளா, அதுலேயே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு, அதுலேயே டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு. அதை நான் சொல்ல வரேன். ஹவு டு வி கன் இப்போ நம்ம விசிட்டா எதோ எப்படி நம்ம கன்க்ளூட் பண்ணுறது? இப்போ இப்போ ஒரு ஆச்சாரியர் சொல்றாரு அவெல்லாம் மோட்சத்துலேயே ஒரு செடியில் எங்கேயோ ஓரமாக இருப்பான், நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இல்லை பிரகிருதி மண்டலத்திலேயே ஒரு ஓரமாக எங்கேயோ இருப்பான்னு சொன்னால் கூட நமக்கு எப்படி தெரிய போகிறது இப்போ? அதனால சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு அகாடமிக் இன்ட்ரெஸ்ட் தான் தவிர, நமக்கு இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக அதெல்லாம் போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி வி கேனாட் கம் டு எ கன்க்ளூஷன். ஆக மொத்தம் இந்த இட்ஸ் அ ஸ்டேட் பாசிபிள். பிரகிருத்தியை காட்டிலும் வேறையாகவும் பிரம்மனை காட்டிலும் வேறையாகவும் தனியாக இருக்க முடியும் அப்படின்னு நிலைமை இருக்குது. அதான் பகவானே சொல்கிறார். சில பேர் என்ன பண்ணுறா, இங்கேயே தெரிஞ்சு இருந்துடுறாங்க. அக்ஷர உபன்யாசம் வரப்போகிறது இல்லை, அக்ஷர இதுன்னு சொல்லுவோம். அது மாதிரி இட் இஸ் பாசிபிள் டெக்னிக்கலி. பட் அது மேலே நிறைய கேள்வி கேட்கலாம், அது கேட்டுருக்கலாம், அதுக்கெல்லாம் இங்கெல்லாம் பதில் கிடைக்குமான்னு கேட்டால் தெரியல. லிமிடேஷன்ஸ் நான் சொல்கிறேன் அவ்வளோதான். இன்ட்ரெஸ்டிங்காக தான் சொல்லலாம், ஆனால் அதுக்கு திருப்பி என்ன பேசிஸ், என்ன பிரமாணம் கேட்டு வச்சுக்கோ, பிரமாணம் இருக்காது. அதனால் சிலதெல்லாம் வந்து வெறும் அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருந்தேன். சுகேன பிரம்ம சம்ஸ்பர்ஷம் அத்தியந்தம் சுகமஷ்ணுதே. அதனால் அவன் என்ன பண்ணுறான்னா, அப்படிப்பட்ட ஒரு பிரம்ம சம்ஸ்பர்ஷம் சொன்னால் அந்த ஆத்ம அனுபவத்தை அடைஞ்சு அத்தியந்தமான சுகத்தை அடைகிறான். ஏவம் முக்த பிரகாரேன ஆத்மானம் இஞ்சன்னு தேனையவ விகத பிராச்சீன சமஸ்த கல்மஷா பிரம்ம சம்ஸ்பர்ஷம் பிரம்மானுபவ ரூபம் சுகம். அந்த பிரம்ம அனுபவம் ஆத்ம அனுபவமான ரூபத்தை சுகத்தை அடைந்து அபரிமிதம் சுகேன அதிகப்படியான சுகத்தினால அனாயாசன சதா அஷ்ணுதே. அனாயாசன்னா எந்த விதமான ஒரு சிரமமும் இல்லாமல் அதுலேயே அந்த சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான். இப்போ அவன் அப்படிப்பட்டவன் எப்படி இருப்பான்னு கேட்டால், அதுக்கு சொல்கிறார், அத்த யோக விபாக தசா சதுஷ்பிரகார உச்சதே. நான்கு பிரகாரமாக அப்படிப்பட்ட அந்த யோகத்தினுடைய விபாக நிலை கன்சர்மேஷன், அதாவது அதனுடைய ஒரு பரிபக்வ நிலை இருக்கு, அது நாலு விதமாக இருக்குன்றார். முதல்ல 29வது பத்தியம், சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானி சாத்மனி ஈக்ஷதே யோகயுக்த ஆத்மா சர்வத்ர சமதர்ஷனஹ. மறுபடி சமதர்ஷனஹ, சர்வத்ர சமதர்ஷனஹ, சர்வத்ரன எவ்ரிவேர், எவ்ரிவேர்னா இன் ஆல் பீயிங்ஸ் அர்த்தம். எப்படி சர்வபூதஸ்தம் ஆத்மானம் சர்வபூதானி ச ஆத்மனி, ஆத்மானம் சர்வபூதஸ்தம், தன்னை அனைத்து ஜீவராசிகளும் பார்க்கிறான். சர்வபூதானி ச ஆத்மனி, அனைத்து ஜீவராசிகளும் தன்னில் பார்க்கிறான்னு அர்த்தம் பண்ண வச்சுக்கோ, சரியா அர்த்தம் வராது. எப்படி பார்க்க முடியும்? இப்போ இந்த வீட்டில் இத்தனை வஸ்துக்களை பார்க்குறேன், இந்த ஹால் இருக்குது, இந்த ஹாலில் இத்தனை வஸ்துக்கள் பார்க்குறேன்னு சொன்னால், இந்த வஸ்துக்களுக்கெல்லாம் இந்த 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 இடமான கிரகமானது ஆதாரமாக இருக்குது. ஒரு டேபிள் மேலே 10 புஸ்தகம் இருக்குன்னு சொன்னால், 10 புஸ்தகத்தின டேபிள் மேலே பார்க்குறேன்னு சொன்னால், 10 புஸ்தகங்களுக்கும் டேபிள் ஆதாரமாக இருக்குது. இப்போ மொத்த ஆத்மாவையும் தன்னுள்ள பார்க்குறான்னு சொன்னால், இந்த ஆத்மா மொத்த ஆத்மாவுக்கும் ஆதாரம் கிடையாது. இவை எல்லாமே எதுலேயும் ஆதாரமாக, இது ஏதோ ஒரு ஆதாரத்தில் உட்காந்துருக்கு. என்ன தாத்திரியம் கேட்டால், என்னை பார்த்தா அவளையும் பார்த்தா மாதிரி அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். இப்போ இங்கிலீஷ்லேயே கூட சொல்ல போகிறாங்க, ஐ சி மை செல்ஃப் இன் ஹிம். யாரையோ ஒருத்தர் பார்க்குறான், பார்த்து நான் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இருக்கான்னு சொல்கிறதுக்கு ஐ சி மை செல்ஃப் இன் ஹிம் தான். எம்பதி, அவன் ஷூஸில் இருந்து பாரு அப்படிலாம் சொல்கிறான். அப்போ நினச்சி பாரு, அவனாக வாழ்ந்து பார், அவனாக இருந்து பாருலாம் சொல்லச்சே, என்ன அர்த்தம் கேட்டேன்னா, அந்த பாவத்தை தான் எடுத்துக்கணும் தவிர யாரும் எதுலேயும் இல்லை, சே எல்லாம் தந்தையாக தான் இருந்துருக்கோம். அப்போ என்னன்னு கேட்டால், முதல்ல சொன்ன மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய சுகதுக்கங்கள் தான் அடுத்த வாழ்க்கை ஏற்படும் சுகதுக்கங்களும். அதை பின்னாடி ஸ்பெஷமாக சொல்ல போகிற என்ன தாத்திரம் கேட்டால், எப்படி நான் ஆத்மாவாகிய நான் இந்த சரீரத்தை காட்டிலும் விலட்சணமாக தனியாக இருக்கணும், அதே மாதிரி தான் எல்லா ஜீவராசிகள்லேயும் ஆத்மாவானது அந்தந்த சரீரத்தை காட்டிலும் விலட்சணமாக இருக்குது அப்படின்னு தாத்பரியம். ஸ்வாத்மனஹா பரேஷாம்ச பூதானாம் பிரகிருதி வியுக்த ஸ்வரூபானாம் ஞானைக ஆகாரத்தையா. ஸ்வாத்மனஹா பரேஷாம்ச, தன்னுடையதும்
அடுத்த பூதங்கள் ஜீவராசிகளுக்கும் பிரகிருதி வியுக்த ஸ்வரூபானாம், பிரகிருத்தியை காட்டிலும் வியுக்தமான அல்லது வேறாக இருக்கக்கூடிய ஸ்வரூபம் இருக்கணும். ஞானீக ஆகாரத்தையா, பொதுவாக ஜீவாத்மாவை பற்றி சொல்லிச்சு உப்புக்கும் கம்பேர் பண்ணுவாள். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வஸ்துக்கை வச்சு தான் நம்ம கம்பேர் பண்ண முடியும். பெருமாளுடைய கண்ணு வந்து தாமரை மாதிரி இருக்குன்னா நமக்கு தெரிஞ்சதே இருக்கிறே ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்கிறது தாமரை தான். அதனால தான் அதை வச்சு நம்ம கம்பேர் பண்ணுறோம். அதுக்காக தாமரை மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி உப்பு, உப்பு இருக்கு இல்லையா, உப்புனா நல்லா ரிஃபைன்டு சால்ட் எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா நம்ம கிராமத்தில் போகிற உப்பெல்லாம் எடுத்து நிறைய குப்பை சக்தியெலாம் இருக்கும், அதை எடுத்துக்கூடாது. ரிஃபைன்டு சால்ட் எடுத்தோம்னா அந்த சால்ட்டுக்குள்ளே சால்ட்டை தவிர வேறு எதுவும் இருக்காது. நான் சால்ட்டெல்லாம் பிரிச்சுட்டு எதாவது இருக்கா பார்க்கணும்னு சொன்னால் ஒன்றும் கிடையாது. சால்ட்டு மியர் சால்ட். அது மாதிரி ஆத்மாவானது ஞான ஏக ஆக்காரம். ஞானம்னா நம்ம ஒரு லைட், ரே ஆஃப் லைட்னு வச்சுக்கலாம், ஒரு வெளிச்சம், அதுதான் ஆத்மா. அப்போ அப்படிப்பட்ட ஆத்மாவானது சாம்யாத்து, சாம்யாத்னா சிம்லராக இருக்கிறதுனால வைஷமியச பிரகிருதி கதத்துவாது இல்லையே, பார்க்கச்ச டிஃபரன்ஸ் தெரியறதுன்னு சொன்னால் அந்த வைஷமியம் எல்லாம் பிரகிருத்தியை சேர்ந்தது, பிரகிருத்தியை சேர்ந்தது. சரீரத்தில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸாக நமக்கு தெரியறது அது அப்படி அது கிடையாது. யோக யுக்தாத்மா பிரகிருதி வியுக்தேஷு ஆத்மசு. யோக யுக்தாத்மான்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஆத்ம சாட்சாத்காரத்தை அடைந்தவன் என்ன பண்ணுறான்னு கேட்டால், அந்த நிலைக்கு சென்றவன் பிரகிருத்தியை காட்டிலும் வேறாக்கூடிய ஆத்மசு சர்வத்திர ஞானீக ஆகாரத்தையா சமதர்ஷனக சர்வபூதஸ்தம் ஸ்வ ஆத்மானம் சர்வபூதானிச்ச ஸ்வாத்மனி ஈக்ஷதே. அனைத்து மேலோட்டமான அர்த்தம், அனைத்து ஆத்மாக்களையும் தன்னுள் பார்க்கிறான், தன்னை அனைத்து ஆத்மாக்களையும் பார்க்கிறான்னு இருக்கு. அதுக்கு அர்த்தம் சொல்ல போகிறார், சர்வபூத சமானாக்காரம் ஸ்வாத்மானம் ஸ்வ ஆத்ம சமான ஆகாராணிச்ச சர்வபூதானி பஷ்யதி இத்யர்த்தஹ. என்ன அர்த்தம் கேட்டால், எல்லா பூதங்களுக்கும் இருக்கக்கூடிய ஆத்மாவானது சமான ஆகாரம் தெரிஞ்சுக்கிறான். ஏன்னா ஏகஸ்மின் ஆத்மனி திருஷ்டே சர்வசிய ஆத்ம வஸ்துனா தத் சாமியாத் சர்வம் ஆத்ம வஸ்து திருஷ்டம் பவதி இத்யர்த்தஹ. ஒரு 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 சாம்பிள் பார்த்தா வச்சுக்கோங்க, எல்லாம் அதே மாதிரி தானே. இப்போ நெல், தேசிகன் எக்ஸாம்பிள் தெரிஞ்சு நெல்லை சொல்லுவார். இப்போ ஒருத்தர் ராத்திரை அந்த காலத்தில் நெல்லை போய் பார்க்குறா, நெல்லை பார்த்து இன்னொருத்தர் ராத்திரை பார்த்தா இதே நெல் தான் அங்கேயே இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ இதே நெல் தான் அங்கேயே இருக்குன்னு சொன்னால் அங்கே பார்த்தா அதே நெல் இல்லை, என்ன அர்த்தம்னா இதே தான், சேம் சிமிலர் ஒன்று அர்த்தம். அது மாதிரி ஒன்றை பார்த்தாச்சுன்னா எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஒரு பானை சொற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி எல்லாத்தையும் எடுத்து பார்த்துருந்துக்கானா, ஒன்றை பார்த்தாச்சுன்னா எல்லாம் அது மாதிரி அர்த்தத்தில் அப்படியே அர்த்தங்கள். சர்வத்த சமதர்ஷன ஹைதி வச்சனாத்து சோயம் யோகஸ்வயா புரோக்த சாமியேன. அடுத்து 31வது பத்தி சொல்லப்படுறார், சாமியன்னு பத்தி போட்டிருக்கார். சர்வத்த சமதர்ஷன இத்தி வச்சனாத்து, சமதர்ஷனம்னா என்னென்னா சாமியத்தை பார்க்கறது. இத்தி அனுபாஷனாச்ச நிர்தோஷம் ஹி சமம் பிரம்ம. நம்ம 5வது அத்தியாயத்துல இதை பார்த்துட்டோம், நிர்தோஷம் ஹி சமம் பிரம்ம. இந்த பிரம்ம ஆத்மா இருக்கு, நிர்தோஷமான தோஷம் மட்டும் நிலையில் சமமாக இருக்கு, தோஷயுக்த நிலையில் விஷமமாக இருக்குன்னு சொன்னால் ஆப்போசிட் ஆகுன்னு சொன்னார். இதுக்கு அடுத்த நிலையை சொல்கிறார் 30வது பத்தியத்தில், யோமாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி சசமேன பிரணஷ்யதி. யோ மாம் பஷ்யதி சர்வத்ர, என்ன எல்லா இடத்துலையும் எவன் பார்க்குறானோ. அடுத்த ஸ்டேஜ் பகவானை சொல்கிறார், இப்போ எல்லா இடத்துலையும் பரமாத்மாவை பார்க்குறான், அனைத்து அனைத்தையும் பரமாத்மாவுக்குள்ளே பார்க்குறான். தஸ்யாகன பிரணஷ்யாமி சசமேன பிரணஷதி, அவனுக்கு நான் அழிவதில்லைன்னு அர்த்தமாகுது. பிரணஷ்யாமின்னு சொன்னால் அழிவதில்லைன்னு அப்படி இல்லை, அவனுடைய அவனை விட்டு நான் எப்பயும் விலகுவதில்லைன்னு அர்த்தம். அவனுடைய அந்த சாட்சாத்காரத்துக்கு நான் எப்பயுமே இருந்துட்டுருக்கேன், என்னுடைய சைட்லாம் இருந்துட்டுருக்கேன், அவனோட சைட்லாம் இருந்துட்டுருக்கேன்னு அர்த்தம். அந்த மாதிரி தாத்பரியம் அதுக்கு. ததோ விபாகதசாம் ஆப்பன்னஹ மம சாதர்மியம் உபாகதஹ. இப்போ பின்னாடி சொல்ல போகிறார், மம சாதர்மியம் ஆகத்தாக, 13வது அத்தியாயத்தில் மம சாதர்மியம் ஆகத்தாகன்னு சொல்ல, என்னுடைய எனக்கு நிகராக வரப்போகிறான்னு சொல்கிறார். முக்த ஆத்மாக்கள் எங்கே போகணுன்னு கேட்டால், பரமாத்மாவுக்கு நிகர் அப்படின்னு சொன்னால், ஏன்னா பரமாத்மாவும் ஞானானந்திக சுரூபன், ஜீவாத்மாவும் ஞானாந்திக சுரூபந்தான். எப்போன்னு கேட்டால், இவனுடைய பிரிஸ்டைன் ஃபார்மில் பரமாத்மாவுக்கு எப்பயும் தோஷ கலப்பே இல்லாததுனால எப்பயுமே அப்படி இருந்துட்டுருக்கான். ஜீவாத்மா வந்து ஒரு காலத்தில் தோஷத்தோடு சம்பந்தப்பட்டு அந்த தோஷம் விலகி திருப்பி பரிசுத்தமான சொல்கிறதுக்கு சங்கோஜமாக இருக்குது. பரிசுத்தமாக வரைச்சே என்ன அர்த்தம் கிடையாதுன்னா என்ன மாதிரியே அவனை இருக்கான்னு சொல்லுவோம். அதான் ஒரு உதாரணம் பார்த்தோம், புடவை அந்த ரவிக்கு துணி பார்த்தோம் வச்சுருந்தோம், எல்லாம் ஒரே மெட்டீரியல் தான், பட் புடவைன்னு பார்க்கச்சே நீளமாக பெருசாக இருக்குது, ரவிக்கு துணி சின்னதாக இருக்குது, இருந்தாலும் சேம் மெட்டீரியல் தானே.
அது மாதிரி ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேம் மெட்டீரியல் தான். அதான் மம சாதர்மியம் சொல்லப்படுறதுனாடி ஆப்பண்ணோ மம சாதர்மியம் உபாகதா நிரஞ்சன பரமம் சாமி உபயத்தின்னு முண்டகோபனிஷத் ஸ்ருதி வாக்கியத்தை காட்டுற நிரஞ்சனா. அப்போ தோஷமற்று பரமம் சாமியம் உபயதி, அந்த பரமமான ஒரு ஒற்றுமையை அடைகிறான், ஒன்றாகிறான்னு சொல்லலை. அதான் எங்கள் தாத்திரி விஷ்ணுத்தில் என்றைக்குமே ஜீவாத்மா பிரம்மத்தோட ஐக்கியம்னா கிடையாது, ஜீவ பிரம்ம ஐக்கியம்னா ஒத்துக்கலை. முக்த தசையிலையும் போனாலும் பரமாத்மா தனியாக இருப்பார், ஜீவாத்மா தனியாக இருப்பான் அப்படின்னா பிலீஃப் பண்ணாலும். இத்திச்சமானம் சர்வசிய ஆத்மவஸ்துனக விதூத புண்ணிய பாபஸ்ய ஸ்வரூப்பேன அவஸ்தித்தஸ்ய மத் சாமியம் பஷ்யன்னு. அப்போ அந்தந்த ஆத்மாவை பார்க்கச்சு சரீரத்தை காட்டிலையும், அதாவது நான் எப்படி இந்த சரீரத்தை காட்டிலையும் வேறையாக இருந்துட்டு என்னுடைய உண்மையான கிறிஸ்டியன் பாவம் நான் பார்த்தோம், அதே மாதிரி தான் எல்லா சரீரத்துக்குள்ளேயும் அப்படிப்பட்ட ஆத்மா தான் இருக்குன்னு தாத்பரியம். அது பகவானுக்கும் சமயமாக இருக்குது. அதை பஷ்யன்னு எஹ சர்வத்திர ஆத்மவஸ்துனி மாம் பஷ்யதி, ஆத்மவஸ்துனி மாம் பஷ்யதி என்னை பார்க்கிறானோ, சர்வம் ஆத்மவஸ்துச்ச மை பஷ்யதி அனைத்து ஆத்மவஸ்துவையும் என்னுள் பார்க்கிறானன்னு சொன்னால் என்னை போலவே பார்க்கிறானோ அப்படின்னு தாத்பரியமாக இருக்கு. அந்யோன்ய சாமியாத்து அந்நியதர தர்ஷனேன அந்நியதரதப்பி தீதிஷம் இது பஷ்யதி, உன்னை பார்த்தா இன்னொன்று இதே மாதிரி தான் அப்படின்ற நினைப்பு எப்போ வரும்னா எல்லாமே ஒன்றா இருந்தால் தான். அதான் ஒரு பானை சொல்றதுக்கு ஒரு சொல் பதம் சொல்கிறோம் வச்சுக்கோங்க, என்ன அசம்ஷன் கிடையாதுனா ஒரு சாதம் ஒரு பருக்கு வந்துட்டுதான் கண்டிப்பாக எல்லாம் வந்துருக்குன்னு சொல்லமோ தான், இதெல்லாம் வேறு வேறு ஐட்டமாக போட்டுருந்தா வச்சுக்கோ அப்போ பண்ண முடியாது. இப்போ சில பேர் அதில் என்ன பண்ணுறாங்க, டைம் இல்லைன்னு மொத்தத்தை ஒன்றா போட்டு கொதிக்கிறா வச்சுக்கோ, அப்போ ஒன்று ஒன்று ஒரு டைமில் வேகும். அப்போ அந்த காயெல்லாம் பார்த்து அது வெந்திருக்காது, அப்போ சாதத்தை பார்த்துட்டு காயை வந்துருக்குன்னு நினைக்க முடியாது, அப்போ நமக்கு தெரியுது. ஆனால் வெறும் அரிசியை மட்டும் உலையில் போட்டு வைக்கணும் தெரியும் எல்லாமே வந்திருக்கும்னு சொல்லி, ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி. அப்போ ஒன்றை பார்த்தா எல்லாத்தையும் பார்த்தாமே தாத்பரியமாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஒன்றை பார்த்தா அந்நியதர தர்ஷனேன அந்நியதர தப்பி ஈதிஷம் இது பஷ்யதி, இன்னொன்று இதே மாதிரி தான் எப்படி நினைக்கிறானோ, தஸ்ய ஸ்வ ஆத்மஸ்வரூபம் பஷ்யத அகம் தத் சாமியாத்து ந பிரணஷ்யாமி, அவனை காட்டிலும் நான் நழுவுவதில்லைன்னா எப்பயும் நான் அவனுக்கு காட்சி கொடுத்துருப்பேன் அர்த்தமாக இருக்கு. ந அதர்ஷனம் உபயாமி காணாமல் போவதில்லை, மமாபி மாம் பஷ்யத மத் சாமியாத்து ஸ்வாத்மானம் மத்சமம் அவலோகையன்னு சன அதர்ஷனம் உபயாதி. அதான் ஐ ஆம் இன் இஸ் சைடு நீ இஸ் இன் மை சைடு ஆல்வேஸ்னு தாத்பரியமாக இருக்கு, அந்த நிலைக்கு வந்தவன். இப்போ அதை காட்டிலும் இன்னொன்று, ததோ விபாகதசமாக சர்வபூதஸ்திதம் யோமாம் பஜத் ஏகத்துவம் ஆஸ்திதா சர்வதா வர்த்தமானோப்பி ச யோகி மை வர்த்ததே. 31வது பத்தியம். இப்போ வெறும் பார்க்கறது மட்டும் இல்லை, வர்ஷிப் பண்ணுறேன், அடுத்து எங்கேயுமே பெருமாளை பார்த்துட்டு என்ன பண்ணுறேன் கேட்டால் வர்ஷிப் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய இவா கதைகள்லாம் பார்த்து வச்சுக்கோ, அவா இதெல்லாம் அங்கங்கே கடைபிடிச்சிருக்கா. இப்போ சில கதைகள் வருது, பட் நம்ம ரொம்ப டிஸ்டண்ட்டாக இருக்கிறனால யார் அதில் அந்த கதைக்கு உண்மையான. இப்போ பாஷ்யக்காரர் வந்து வயல் வரப்பில் போயின்னு இருந்தார், சிஷியாவில் போயின்னு கச்சு யாரோ ஒரு மூதாட்டி எதிராக வந்தால் எங்கே அவள் வழின்னு கேட்டால், இந்த கோயிலுக்கு போகிறத வழியை கேட்டேன்னு அவள் கை காமிச்சோடனே அவள் விழுந்து சேவிச்சார்னு சொல்கிறான். ஏன்னா அவன் வந்து பெருமாளை காண்பிச்சு கொடுத்துருக்கா அப்படின்னு யாரோ ஒரு ஒரு கழுவி ஒரு கிராம அவரை பார்த்து சேவிக்கிறான்னா ஏன்னு கேட்டால் அந்த பாவம் அப்போ அப்போ தனக்கு தன்னை ஒரு அவ்வளோ ஹம்பிளாக வச்சுக்கக்கூடிய பாவம், இன்னொன்று யாரையும் வந்து இலக்காரமாக பார்க்காத ஒரு பாவம். அதேமாதிரி சங்கராச்சாரியோட விருத்தம்னு சொல்லி அது மாதிரி வருது, ஒரு வேணும் ஹண்டரவன ஒருத்தவனா அவங்ககிட்ட இது வருது, அந்த மாதிரி கேள்வி கேட்குறா உடனே அந்த இதை பார்க்குறான்னு. அப்போ சர்வபூத ஸ்திதம் மாம், அப்படி எல்லாத்துலேயும் பரமாத்மா தான் இருக்கான்னு தெரிஞ்சுட்டு அனைத்தையும் ஒரு மரியாதையோடு ஒரு ஒரு பக்தி பாவனையோடு ட்ரீட் பண்ணுறாலும் அப்படிப்பட்டவன் இருக்கான்னா அவன் சர்வதா வர்த்தமானோபி, சர்வதா வர்த்தமானோப்பின்னா யோகத்தில் இருந்தாலும் சரி யோகத்திலேருந்து விலகி வந்தாலும் சரி, ஏன்னா யோகத்தில் எப்பயும் இருக்க முடியாது, அது வந்து முக்த தசையில் தான் இருக்க முடியும். சரீரம் இருக்கிற வரைக்கும் அந்த சமாதிக்கு போகிறது திரும்பி ப்ராக்டிக்கல் வேர்ல்டு வருது, திரும்பியும் போகிறது திரும்பியும் வருதுன்றப்போ அவன் சமாதியில் இருக்கானோ இல்லை சமாதியில் இல்லையோ எப்படி இருந்தாலும் ஹி இஸ் இன் மீ அப்படின்னு சாதிக்கிறார். அதனால தான் நம்ம என்ன பண்ணிட்டோன்னா சம்பிரதாயத்தில் எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு திருமண் காப்பு அதுக்கு ஒரு சங்கச்சக்கரம் எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் பகவான் இருக்கான்னு ஒரு பாவத்தை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக எதையும் காலில் உதைக்காத சின்னதுலேருந்தே சொல்லி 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 நம்ம வளர்க்குறோம். நம்மளும் அப்படிதான் வளர்க்கப்பட்டிருக்கோம், பாதி ஃபாலோ பண்ணுறோம் முடியலைன்றோம், பாதி நம்ம பசங்களுக்கு இன்னும் அதை போதிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், இதை காலில் உதைக்காத அதை எடுக்காத எல்லாம் எல்லாத்துலையும் பகவான் இருக்கான்னு ஒரு பாவம் நமக்கு வரணும். அதுக்காக யோகதசாயாம் சர்வபூதஸ்திதம் மாம், இப்போ யோகதசையில் பார்க்கறது மட்டும் இல்லை சர்வபூதஸ்திதம் மாம் அசங்குச்சித ஞான ஏக ஆகாரத்தையா,
சங்குச்சிதம்னா கான்ட்ராக்டட் சுருங்கினது, அசங்குச்சிதம்னா நோ கான்ட்ராக்ஷன். அப்படிப்பட்ட ஆகாரத்தையா ஏகத்வம் ஆஸ்தித்தகான்னு சொன்னான். அப்படி ஒரு ஒரு தர ஒரு ஒரு தரப்பட்ட அந்த நிலைக்கு வந்தவன் பிராகிருத பேத பரித்தியாகின, பிராகிருதம்னா சரீர சம்பந்தம், அந்த பேதத்தை விட்டுட்டு சுதிருடம் யோ பஜதே, அந்த திருடமாக எவன் ஒருத்தன் அதில் இருக்கிறானோ சயோகி யுத்தான காலே அபி. ஏன்னா இது வரைக்கும் சொன்னது என்ன கேட்டீங்கன்னா, யோக தசையில் முக்கியமாக அதை நம்ம புரிஞ்சுக்கணும், யோக தசையில் இருந்துட்டு ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படுறது, அப்போ ஒரு ஞானம் ஏற்படுறது, எல்லாம் இதே மாதிரி தான் தெரியுது. இப்போ அந்த யோக தசையில் விட்டுட்டு விலகி வந்தாலும், ப்ராக்டிக்கல் வேர்ல்டுக்கு வந்தாலும், யுத்தான காலே அபி யதாததா வர்த்தமான ஸ்வாத்மானம் சர்வபூதானி ச பஷ்யன், அப்படியும் அவளுக்கு அந்த பாவமானது இருந்துருக்கு. ஃபிசிக்கலாக பார்க்கச்சும் அவளுக்கு அந்த பாவமானது இருந்துருக்கு. மயி வர்த்ததே மாமேவ பஷ்யதி, என்னையே பார்த்து என்னில் இருக்கிறான், என்னையே பார்த்து கொண்டிருக்கிறான் சதிக்கிற. ஸ்வாத்மனி சர்வபூதேஷு ச சர்வதா மத் சாமியம் ஏவ பஷ்யதி இத்தியர்த்தம். என்ன பார்க்குறான்னு அர்த்தம்னா, பரமாத்மாவை போல தான் ஜீவாத்மாவும், அப்போ எல்லா ஜீவாத்மாவும் ஒரே மாதிரி தான் எண்ணமானது எப்போ இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அப்படி வந்துருத்தனாலே நம்ம முதல்ல ஆரம்பித்த டிஸ்கஷனுக்கு அந்த காம்ப்ளெக்ஸே ஒன்றுமே இருக்காது, சுப்பீரியாரிட்டி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்காது, எல்லாம் ஒரே மாதிரி தான் ஒரு எண்ணமானது வருது. தத்தோபி காஷ்டாமாக, காஷ்டா காஷ்டானா எல்லை நிலம், எல்லை நிலம்னு பேர், அல்டிமேட் ஹைட்ஸ் சொல்லணும், ஹைட், அந்த ஹைட் பகவத் சேஷத்துவத்துக்கு பாகவத சேஷத்துவம் தான் எல்லை நிலம், அதான் பராகாஷ்டா. பகவானுக்கு சேஷனாக இருக்கேன், ஒன்றும் பாகவதாலுக்கு சேஷனாகனு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தேசிகன் லாஜிக்கலாக சொல்கிறார், இப்போ நம்ம ஒருத்தருக்கு பிரியமாக இருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒருத்தருக்கு பிரியமாக இருக்கோம்னா இல்லை அவளுக்கு நம்ம பிரியனாக இருக்கணும் ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, அதான் முக்கியம். நம்ம அவள் நமக்கு பிடிச்சிக்கிறது வேறு விஷயம், அவளுக்கு நம்ம பிடிக்கணும்னு வச்சுக்கோங்க, அப்போ நம்ம அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வோம் இல்லையா, அவளுக்கு பிடிச்சது நம்ம பண்ணுவோம், பிடிக்காத பண்ண மாட்டோம், வில் ட்ரை டு அவாய்ட். அப்போ பகவானோட பிரீத்தியை சம்பாதிக்க நினச்சிட்டு இருக்கவேன், அப்போ பகவானுக்கு யாரை பிடிக்குமோ அவளை உதாசீனம் பண்ணால் வச்சுக்கோங்கோ, பண்ண மாட்டானே எப்படி பண்ணுவான், ஐயோ இல்லைப்பா அவருக்கு வேண்டியவன். சிம்பிளாக எடுத்து போ, நம்ம ஆஃபீஸில் எங்கேயோ போனால் கூட ஒரு பாஸுக்கு க்ளோஸாக இருக்காது நமக்கு அவள மாதிரி மதிப்போம், ஏன் இவன் எங்கேயும் போட்டு கொடுத்துட்டு போகிறான், ஏதோ நமக்கு சிந்தனை ஓடும், எதுக்கு வம்பு இவனுக்கு ஒரு செலவம் போட்டு போகணும். நமக்கு பாஸ் தான் முக்கியமாக இருந்தால் கூட அவனுக்கு எங்கேயாவது க்ளோஸாக இருக்காது நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு இருப்போம், ஏன்னா அது வந்து ஏதோ லௌகிக பிரயோஜனத்துக்காக. அது மாதிரி இங்கே இதுவாக பார்க்கச்சு, பகவானுக்கு சேஷனாக தாத்திரம் கேட்டால் பாகவதாலுக்கும் பகவானோட அடியார்களுக்கும் தாசபூத்தனாக இருக்கிறதா அதனுடைய ஹைட் அப்படின்னு அர்த்தம் தான், லிமிட். அது மாதிரி இப்போ இந்த நாலு நிலையில் எது ஹையஸ்ட்னு பார்த்தா, ஆத்ம ஔபம்யேன சர்வத்த சமம் பஷ்யதி யோர்ஜுனா சுகம் வா எதிவா துக்கம் ச யோகி பரமோ மதஹா. 32வது பத்தியம், இதுவும் கொஞ்சம் மேலோட்டமாக அர்த்தம் பார்த்தா மிஸ்லீடிங்காக இருக்கும். என்ன சொல்கிறாருன்னா, சர்வத்திர சுகம் வா எதிவா துக்கம் ஆத்ம ஔபம்யேன பஷ்யதி, அடுத்தவா துக்கத்தையும் தன் துக்கத்தை போல பாவிப்பான், அடுத்தவா சுகத்தையும் தன் சுகத்தை போல பாவிப்பான்னு மேலோட்டமாக அர்த்தம். இங்கிலீஷில் என்ன போட்டிருக்கா தெரியல, அதில் அந்த எந்த இல்லை அந்த புக்கில் நீங்கள் வச்சுருக்கல, இல்லை மீனிங் இருக்கா, இல்லை அதில் மீனிங் இருக்கா, அதில் இல்லை. ஓகே, அதில் என்ன போட்டிருக்கான்னு பார்க்கணும், இப்படிலாம் மீனிங் கொடுத்துட்டு போய்ட்டு வச்சுக்கோ, அப்சர்டாக இருக்கும். இவனோ யோகி ஆத்ம சாட்சாத்காரம் அடைஞ்சாச்சு, இவன் வந்து அடுத்தவா சந்தோஷப்படுற இவனும் குதிச்சுட்டு இருக்கா வச்சுக்கோ, அவன் துக்கப்படா இவனும் துக்கப்பட்டிருந்தானா அந்த நிலையில தாண்டி வந்தாச்சு. தன் சுக துக்கத்துக்கு சஞ்சலப்படக்கூடாதுன்றப்ப அடுத்தவா சுக துக்கத்தில் இவன் வந்து குதிக்கிறது அழுது மணிந்தானா, அது பேர் யோகி இல்லை. என்ன தாத்பரியம் கேட்டேன்னா, ஆத்மனாச்ச அந்நேஷாம் ச ஆத்மனாம் அசங்குச்சித ஞானைக்காகத்தையா ஔபம்யேன ஸ்வாத்மனி ச அந்நேஷு சர்வத்திர வர்த்தமானம் புத்த ஜென்மாதிரூபம் சுகம் தன் மரணாதிரூபம் ச துக்கம் அசம்பந்த சாமியாத்து சமம் யஹ பஷ்யதி. இல்லாமல் படிச்சுட்டேன், சிம்பிளாக சொல்கிறதா இருந்தால் நமக்கு ஒரு எண்ணம் எப்பவுமே உண்டு, நமக்கு ஒரு துக்கம் ஏற்பட்டுருதுன்னா என்ன மாதிரி கஷ்டம் யாரும் பட வேண்டாம். நிறைய பேர் சொல்கிற டைலாக் இது, நம்ம நினச்சிருந்துக்கோ நமக்கு தான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டம், என்ன மாதிரி கஷ்டம் யாரும் பட வேண்டாம்ன்ட்டு. ஆனால் வெளில போய் பார்த்தோம் வச்சுக்கோ, அவன் படுற கஷ்டத்தை பார்த்தா நம்ம கஷ்டம் ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன பாவனை நமக்கு வரணும்னா, என்ன பெரிய கஷ்டம், எல்லாரும் படுற கஷ்டம் தானே இது, அப்போ எல்லாரும் படுற கஷ்டம்தான் இதுன்ற எண்ணம் வந்துட்டுனா அப்போ நம்ம பாராட்ட மாட்டோம்.
ஒரு சுகம் வருது வச்சுக்கோ, ஏதோ ஒரு சம்பவம் நடந்துட்டு வாழ்க்கையில பெரிய என்ன பெரிய பிரமாதம், எல்லாரும் தான் வாங்கிட்டு இருக்கான் பிஹெச்டி வாங்கின என்ன இப்போ, எவ்வளோ பிஹெச்டி வாங்கிட்டு இருக்கான் இப்போ, பிஹெச்டி வாங்கின என்ன இப்போ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துட்டு வச்சுக்கோ. அப்போ நான் மட்டும் வாங்கிட்டேன்னு குதிச்சு கொண்டாட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இது எல்லாம் சாமானியமான விஷயம்தான், எல்லாருக்கும் நடக்கிறது. இப்போ எனக்கு மட்டும் நடந்தா பெரிய விஷயம் மாதிரி அந்த ட்ரீட் பண்ணுற எண்ணமானது வராது. அதே மாதிரி தான் அடுத்த வாழ்க்கும். அப்போ சுக்க துக்கங்கள்லாம் சமமாக போயிடுதுன்னா இதெல்லாம் பிறப்பு இறப்புன்னு இருந்தால் இதெல்லாம் இருந்துருந்தா இருக்கும். ஏன்னா சஞ்சலம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக, அதான் ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம எல்லாமே. எதுக்கு இதெல்லாம் அப்படின்னா சஞ்சலம் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக தான் எல்லாமே இல்லையா. நம்ம நமக்கு அந்த எதுவும் உண்டு, எனக்கு மட்டும் எவ்வளோ கஷ்டம் வருது யோசிச்சுட்டு இருக்கோம். என்ன உனக்கு மட்டும் கஷ்டம், வெளில போய் பார்த்தா தான் தெரியும் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான். ஒரு தடவை புத்தர் மாதிரி அதான் அடிக்கடி சொல்கிறது, கார் எடுத்துட்டு டிரைவர் போட்டுட்டு ஃபோன்கள்லாம் எடுத்துக்கூடாது. ஒரு 100-150 கிலோமீட்டருக்கு வெறும் அப்படி போன லோகத்தை பார்க்கணும் போயிட்டு. அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான் ஒரு ஒரு வேலை சோகத்துக்கு எவ்வளோ இடம். அப்போ நமக்கு என்ன தோணும்னா இவ்வளோ சௌக்கியமாக இருக்கும் நம்ம, இப்படி வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோமே எண்ணமானது தோணிட்டு இருக்கோம். டிரைவ் பண்ணிட்டு போகாதீங்க, ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி. அங்கே இங்கே வரத்துக்குள்ளே பிராணம் போகிறது, ஒருத்தரே ஒருத்தரே மதிக்கிறதுல ரெண்டு பேருக்கு வேற பாவம். அதனால் டிரைவர் போட்டுண்டு முடிஞ்சால் கையில் ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு போனோம்னா அப்போ தான் டென்ஷன் இல்லாமல் லோகத்தை நம்ம வியூ பண்ண முடியும். அது மாதிரி சொல்கிறார். இப்போது அப்படிப்பட்ட ஒரு அசங்குச்சித ஞான ஆகாரத்தை அடைஞ்சு அதன் மூலமாக பார்க்கச்சே எல்லா சுக துக்கங்களும் சமம்னு அர்த்தம். என்ன அர்த்தம்னா ஒன்று கொண்டாட வேண்டிய அவசியம் அதில் கிடையாது. யஹ பஷ்யதி பரபுத்திர ஜென்ம மரணாதி சமம் ஸ்வபுத்திர ஜென்ம மரணாதிகம் யஹ பஷ்யதி இத்யர்த்தஹ. எனக்கு ஒரு ஆத்துல ஜென்ம மரணம் ஏற்பட்டிருக்கா, பக்கத்தாத்து இதே தான் ஏற்பட்டுருக்கு, அடுத்த வாரத்தில் இதே ஏற்பட போகிறது, இது என்ன பெரிய பிரமாதம்ன்ற ஒரு எண்ணமானது வந்துடும். ச யோகி பரமயோக காஷ்டாம் கதவோ மத. அவன் தான் என்ன பண்ணுறான், ஒரு பரமயோக காஷ்டம்னா அந்த ரியலா ஹைட் ஆஃப் யோகாவை அடைந்திருக்கான்னு அர்த்தம். அடுத்த 3 பத்தியங்கள் ரொம்ப, 2 பத்தியம் ரொம்ப சுவாரஸ்யம். அர்ஜுனன் கேட்குறான், இப்போ நீ சொல்கிறதெல்லாம் புரியறது எனக்கு, புரியாமலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் புரியறது, ஆனால் ஃபாலோ பண்ண முடியல இப்போ இல்லையா. அவனே காரணத்தை சொல்கிறான். ஏன், அதாவது டாக்டர் கிட்ட போய் சில பேஷண்ட்டை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம், அவளே பாதி விஷயத்தை சொல்லிடுவான். நான் என்ன நினைக்கிறேன்னா, நேத்திக்கு அங்கே போயிட்டு வந்தேன், இதால் தான் இப்படி ஆச்சு, அதுதான் காரணமாக இருக்கும்னா டாக்டர் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவார். நீ கொஞ்சம் சும்மா இருக்கேல அப்படின்னு, நான் பார்க்கட்டேன் பார்க்கட்டமான்னு. அது மாதிரி இப்போ இவன் சொல்கிறான் அர்ஜுனோ வாச்ச, யோயம் யோகஸ்வயா புரோக்த சாமியேன மதுசூதன ஏதாஹம் ந பஷ்யாமி சஞ்சலத்வாத் ஸ்திதிம் ஸ்திராம். கேட்கறது நல்லா இருக்கு, ஆனால் அந்த சாமியெல்லாம் எனக்கு தெரியலப்பான்றான். ஏன்னா சஞ்சலத்வாத்து மனசு இருக்கு, அத்தியந்த சஞ்சலமாக இருந்துருக்கு. ஸ்திராம் சஞ்சலத்வா ஸ்திதிம் ஸ்திராம் யஹ அயம் தேவ மனுஷியாதி பேதேன ஜீவேஸ்வர பேதேன ச அத்தியந்த பின்னதையா ஏதாவந்தம் காலம் அனுபூதேஷு சர்வேஷு ஆத்மசு. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம என்ன அனுபவம், நமக்கு என்ன அனுபவமாக இருக்குன்னு சொன்னால், நம்மளும் சரீரமும் ஒன்று, தேவனாக இருந்தால் தேவன், மனுஷனாக இருந்தால் மனுஷன், மிருகமாக இருந்தால் மிருகம். ஏன்னா எந்த ஜந்துக்கும் பாருங்கோ அந்த இது இருக்கும், அபினிவேஷம் இருக்கும், எல்லாம் ஓடுறது. அது தன் ஜீவனை காப்பாற்றிக்கிறதுக்கு ஓடாத ஒரு ஜீவனே கிடையாது. ஏன்னா அது அந்த சரீரத்தில் தான் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அதான காரணம். எல்லாம் ஓடுறது, ஞானிலேருந்து எல்லாம் ஓடிட்டு இருக்கு. அதனால் ஏன்னு கேட்டால், அது ஏதாவந்தம் காலம் அனுபூதேஷு சர்வேஷு ஆத்மசு ஞானைக்கு ஆகாரத்தையா பரஸ்பர சாமியன அகர்ம வசதையாச்ச ஈஸ்வர சாமியன சர்வத்திர சமதர்ஷ ரூபோ யோகா. எப்படிப்பட்ட யோகம் சொன்னால், அப்படிப்பட்ட பேதத்தை கல்பிக்கக்கூடிய சரீரத்தை விட்டுட்டு ஞான ஏக ஆகாரத்தையா ஞான மாத்திரமாக இருக்கக்கூடிய ஆத்மா இருக்கு, அது மியூச்சுவலி சிமிலர் ப்ளஸ் ஈஸ்வர சாமியன பகவானுடையும் சிமிலராக இருக்குன்றத யஹ யோகா ஸ்வயா உக்தஹ உன்னால் சொல்லப்பட்டதோ ஏதஸ்ய யோகஸ்ய ஸ்திராம் ஸ்திதிம் இந்த யோகத்தினுடைய ஒரு ஸ்டெடி ஸ்டேட் இருக்கணும் ந பஷ்யாமி என்னால் பார்க்க முடியலை. ஏ மனசக சஞ்சலத்வாத்து, மனசக சஞ்சலத்வாத்து சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண ரமாதி பலவத்ரிடம் தஸ்யாகம் நிகிரகம் மன்னே வாயோரிவ சுதுஷ்கரம். 34வது பத்தியத்தில் சொல்கிறான், மேலே ஆட் பண்ணுறான், சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண மனசுனாலே ஃபிகில் தான், மனசுனாலே அது அப்படி தான் இருக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னா, இது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், பலவத்தாக இருக்குது, திடமாக இருக்குது, ஸ்டப்பானாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது இல்லையா. பிரமாதி, பிரமாதினா என்னை போட்டு கட்டுப்படுத்துறது. அண்ட் தஸ்ய அகம் அதனுடைய நிகிரகம், நிகிரகம்னா அதை கண்ட்ரோல் பண்ணுறது. வாயோரிவ சுதுஷ்கரம், வாயோனா காற்று மாதிரி, காற்று அடைச்சி வைக்க முடியாது இல்லையா,
எவ்வளோ அடித்து என்ன லாக் பண்ணி வச்சாலும் அந்த காற்று இறங்க தான் இறங்குறது. ரெண்டு வாரத்தை கொடுத்து காற்று அடிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம என்ன போட்டு மூடினாலும் அப்படி வாயுவை கட்டுப்படுத்துகிற மாதிரி துஷ்கரம் சொல்ல சுதுஷ்கரம். துஷ்கரம்னா டிஃபிகல்ட்டு, சுதுஷ்கரம்னா ரொம்ப டிஃபிகல்ட்னு அர்த்தம். ததாகி அனவரத்த அபியஸ்த விஷயேஷு அபி ஸ்வத ஏவ சஞ்சலம் புருஷேன ஏக்கத்த ஸ்தாபயித்தம் அசக்கியம் மனஹா புருஷம் பலாத் பிரமத்திய திடம் அந்நியத்திர சரதி. அனவரத்த அபியஸ்த விசேஷம், என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறான் ஒரு மாதம் அதுக்கிட்டே போகக்கூடாது அப்படின்ட்டு. நம்ம திருப்பி திருப்பி காப்பி உதாரணம் தான் எடுத்துக்க வேண்டியிருக்கு. காப்பி சாப்பிட்றத விட்டு ஒரு மாதம் ஆச்சுன்னு சொன்னால் கூட நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு, இருந்தாலும் கொண்டு வந்து கிட்டக்க கொண்டுட்டு வச்சுக்கோ, அந்த வாசனையை பிடிச்சாச்சுன்னா சரி இப்போ கலந்துட்ட இந்த ஒரு வாட்டி சாப்பிட்ற அடுத்த வாட்டி கொடுக்காது. அபியஸ்த விஷயமாக இருந்தால் கூட புருஷேன ஏக்கத்திர ஸ்தாபயதம் அசக்கியம் மனக புருஷம் பலாத்த பிரமத்திய திடம் அந்நியத்திர சரத்தி. என்ன பண்ணுறது, வேற இடத்துக்கு ஆக்சிட்டு போகிறது மனசு. உட்கார நினைச்சோம்னா தஸ்ய ஸ்வ அபியஸ்த விஷயேஷு அப்பி சஞ்சல சுவாவசிய மனசா, இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருந்த விஷயத்திலேயே இப்படி இருக்கச்சே தத் விபரீதாக்கார ஆத்மியை ஸ்தாபயித்தும் நிகிரகம் பிரதிகூலகத்தேகே. தெரிஞ்ச இடத்துலையே என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. இல்லை இப்படி வச்சுக்கணும், டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுறோம் எழுந்து காப்பி எக்ஸாம்பிள் விட்டுருவோம், கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக எடுத்துப்போம். ஸ்ரீமத் ராமாயணம் வாசிக்கணும்னு வச்சுருக்கோம் வச்சுருக்கோம், டெய்லி ஒரு சர்க்கம் வாசிக்கணும்னு வச்சுருக்கோம், டெய்லி பண்ணிட்டு ஆக்டிவிட்டி இருந்தால் அந்த ஒரு சர்க்கம் வாசிக்கிறதுக்குள்ளே ஏகப்பட்ட சேலஞ்சஸ். அதை வந்து 10 வாசித்தோடனே இது இது அதுக்காவது போகிறதா வருதான்னு அதில் உட்கார முடியல. இப்போ டெய்லி இதை அபியாசம் பண்ணிட்டு இருக்க விஷயம் தெரிஞ்ச ஏரியா இதே பண்ண முடியல. நீ சொல்கிற ஆத்மானா தெரியாத விஷயமா இருக்குது, நான் அதில் போய் இப்படி நிறுத்துறதுன்னு கேட்குறேன். தெரிஞ்ச விஷயத்துலேயே நிறுத்த முடியாத மனசை தெரியாத விஷயத்தில் நான் எப்படி போய் நிறுத்துறது அப்படின்னு கேட்குறேன். பிரதிகூலகத்தேகே மகாவாதஸ்ய, பிரதிகூலகத்தேகே மகாவாதஸ்ய, பிரதிகூலம்னா ஆப்போசிட்டாக போயிடுது விண்டு. மகாவாதஸ்ய சைக்ளோன் வச்சுப்போம், கஜனாதினா இவ கஜனம்னா விசிறி, விசிறியை கொண்டு தடுக்க முடியுமாண்ணா, ஏதோ ஜென்டில் ப்ரீஸாக தான் ஏதோ வராமல் தடுத்துக்கலாம், புயலில் போய் விசிறியை தடுக்க முடியுமாண்ணா, தடுக்க முடியல. இவ சுதுஷ்கரம் அகம் மன்னியே மனோ நிகிரக உபாயோ வர்த்தவியா இது அபிப்பிராய. என்ன அப்படி சொன்னான்னு கேட்டேன்னா கேள்வி கேட்ட மாதிரி தெரியல, ஜஸ்ட் ஏதோ ஃப்ரெண்டு கிட்ட ஒப்பீனியன் ஷேர் பண்ண மாதிரி பண்ணிட்டு இருக்கானுன்னு கேட்டால் நீ அதுக்கு உபாயத்தை சொல்லணும்னு இது தாத்பரியம். நீ இது இதுதான் அதுக்கு உபாயத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ண சொல்லணும்னு கேட்குறான். அதுக்கு மேலே பகவான் சொல்கிறார் நோ டவுட் அப்படிங்கிறார், நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான்ற, நீ மட்டும் இல்லை நானும் அதான் நினைக்கிறேன். மனசை கட்டுப்படுத்துறது கஷ்டம். ஸ்ரீ பகவான் வாச்ச அசம்சயம் மகாபாகு மனோ துர்நிகிரகம் சலம் ஆனால் அபியாசேனது கௌந்தேய வைராக்கியனச்ச கிருஷ்யதே அபியாச வைராக்கியாபியாம் தன் நிரோதா. இதே தான் அங்கே, அதே தான் இங்கே, இங்கேயும் தான் அங்கே போயின்னு இருக்கோம். நீ சொல்றியே நானும் வாஸ்தவம்தான், அவ்வளோ ஈஸி கிடையாதுன்ற யார் அவருக்கு இல்லை நமக்கு, ஏன்னா அவர் பார்த்துட்டு இருக்காரோ எல்லாத்தையும். அதனால் அவர் சொல்கிறார் நீ சொல்கிறது கரெக்டு தான், டிஃபிகல்ட் ஆனால் டிஃபிகல்ட்டு நல்லா பண்ண முடியாதுன்னு அர்த்தம் இல்லை. அபியாசம் வைராக்கியம் ரெண்டும் ஒன்று மாற்றி மாற்றி அது இருந்ததுன்னா கட்டுப்படுத்தலான்றார். சல சுபாவத்தையா மனோ துர் நிகிரகம் ஏப இத்தியத்தை நான் சம்சய, ஏன்னா அந்த மெட்டீரியலே அப்படி தான், மனசுன்றது மூமெண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கிறது அதோட இதுவே, அதனால் அது கஷ்டம்தான். ததாப்பி ஆத்மன குணாக்கரத்த அபியாச ஜனித ஆபிமுக்கியன அட்டயோக பிரதிபிக்கால சொல்லச்சு, யோகி என்ன பண்ணணுமா குகைக்குள்ளே போய் உட்காந்துக்கணும், அதாவது குகைக்குள்ள நான் ஊரை விட்டு போயிருக்கணும், அவன் இருக்கிற இடத்துல சித்திரங்கள்லாம் வரைஞ்சிக்கணும். என்ன சித்திரங்கள்னா எந்தெந்த புராணத்தில் என்னென்ன நரகத்தில் இருக்கக்கூடிய தண்டனைகள்லாம் இருக்கோ அதெல்லாம் இடத்துல வரைஞ்சி வச்சுக்கணும் அதெல்லாம். ஏன்னா அப்பப்போ எங்கேயாவது மனசு வெளில போச்சு வச்சுருக்கோம், அதை பார்க்கணும், பார்த்தானோ ஐயோ இதெல்லாம் யாரா படுறது வேண்டாம் அப்படின்னு திருப்பியும் ஒரு இது. இல்லை ஆத்மா பற்றி சொல்லிச்சு பகவானுடைய பிக்சர்லாம் போட்டுண்டா, ஓ நம்மளும் இது மாதிரி சீவை கட்டத்துக்கு போகிறோம், அது மாதிரி அந்த பிக்சரத்துல போட்டு வச்சுக்கணும், எவ்வளோ பிளஸ் அங்கே அங்கே போகிறோம், இது அது வந்து மோட்டிவேஷனுக்கு இது தடுக்கிறதுக்கு. அப்போ இதில் போனால் இதுதான் கதின்றதுக்கு அதில் போட்டிருக்க அது மாதிரிலாம் வரைஞ்சி வச்சுக்கணும் அதுக்குள்ள. ஏன்னா அப்பப்போ ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு ஆத்ம குண ஆக்கரத்துவ அபியாச, இந்த ஆத்மாவில் எவ்வளோ கல்யாண குணங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் அனுபவிக்கலாமே அப்படின்னு ஒன்று. ஆத்ம வெத்திரிக்தேஷு விஷயேஷு அப்பி ஆத்மாவை காட்டில் வேறையாக இருக்கக்கூடிய விஷயங்களில் தோஷாக்காரத்துவ தர்ஷன சே என்ன சரீரம் இது பொல்லா அழுக்கும் அழுக்கும் அதான் ஆழ்வார் எழுதி வச்சுருக்காரு அதில், அழுக்குடம்பும் என்னின்ற நீர்மை இனி யாம் உறாமைன்ற, நான் நான் இருக்கக்கூடாதுக்காக நீ வந்து அவதாரம் பண்ணின்றதுங்க
பட் அதுக்கு மேல உள்ளா உழுக்கும் அழுக்கும் அழுக்குடம்புன்னு சொல்லுது. என்ன அழுக்குடம்பு தான் ஆக மொத்தம் அல்டிமேட்டா, அது இதுல போய் என்ன வருதுன்ற ஒரு விரக்தியை ஏற்படுத்திக்கிறதுக்காக அதையும் பண்ணிட்டு, தோஷாகரத்துவ தர்ஷன ஜனித்த வைத்திருஷ்ணியனச்ச கதஞ்சித்து கிருஷ்யதே. அதான் ஒருத்தர் சொன்னார், எல்லாருமே மாசத்துக்கு ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருந்தோம், ஹாஸ்பிட்டலுக்கு சும்மா இந்த கார்ல போற மாதிரி போயிட்டு இருந்தோம், அதுவும் அந்த டெர்மினல் இல்னஸ் இருக்க இதுக்கெல்லாம் போனோம். சொல்றது கொஞ்சம் அருவறுப்பாக இருக்கலாம், ஆனால் அந்த வைராக்கியம் வரத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு வாட்டி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. எனக்கு ரொம்ப வேண்டியவர், நான் போய் மாடி நின்ட்டு அவர் டெத் பெட்டில் இருக்கார் கேன்சர், நாளைக்கு போகிறாரு, இன்னைக்கு நான் அவரோட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். போனால் பக்கத்துலேயும் இந்த பக்கம் பார்த்தா அவப்பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்து அப்போ என்னமோ வைராக்கியம் வந்த மாதிரி இருந்தது, படி இறங்கினே எல்லாம் போயிட்டு வச்சுக்கோ. ஆனாலும் அப்பப்போ போய் பார்த்துன்னு வரணும் போல இருக்கு, இவ்வளோதான் இந்த சரீரம், இவ்வளோதான் போக போகிறது அப்படின்ற ஒரு பாவம் வந்தது. அப்பப்போ நம்ம ரிமைண்ட் பண்ணிக்கிறதுக்காக அதை ரிமைண்ட் அதை ஞாபகத்துலேயே இருந்து வச்சுக்கோ, இவ்வளோ கஷ்டங்கள் நமக்கு இருக்காது கண்டிப்பாக குறையும். அதுக்காக இந்த ஸ்லோகத்துக்கு லிங்க் பண்ணலாம் போலக்கு, தோஷாகரத்த தர்ஷ ஜனித்த வைத்திருஷ்ணியேன, அந்த விராகத்தினாலையும் கதஞ்சித்து கிரகியதே, எப்படியோ அது என்ன ஆறுது கட்டுப்படுகிறதுன்னு சொன்னார். 36வது பத்தியத்தை எடுத்துக்கலாமா, ஒரு பத்தியம். அசம்யத ஆத்மனா யோகோ துஷ்பிராப இதி மே மதிஹி பஷ்யாத்மனாது யததா சக்ய அவாப்தும் உபாயத. 36வது பத்தியம். அசம்யத ஆத்மனா யோக துஷ்பிராப, கண்ட்ரோல் பண்ணப்படாத மனசை உடையவனால் யோகமானது துஷ்பிராப, நாட் ஈஸி டு அட்டைன். இதி மே மதிஹி, பகவான் ரொம்ப மெக்னானிமஸ், எனக்கும் ஒப்பீனியன் இருக்குன்னு வேறு எப்பயாவது கேட்டேன், ஐ ஆல்சோ ஹாவ் சம்திங் டு சே அப்படிதான் அவருடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஸ்ரீமத் ராமாயணத்தில் விபீஷண சரணாதியில் ஆயிடுத்து, ஆயிட்டு சமுத்திர கரைக்கு போயாச்சு, விபீஷண சரணாதியில் சுக்ரீவ சரணாதி ஆச்சு, சமுத்திர கரைக்கு போகிறா. போனால் விபீஷண ஒரு நாள் வரான், நாலு அறக்கரையில் கூட்டுனு அப்படி ஸ்பேஸ்லேயே இருக்கான்னு இறங்கலை. இறங்கின உடனே இங்கே விசாரம் ஆரம்பிச்சுடுத்து, அவன் அங்கேருந்து ஷரணாகதி அடையணும்னு தூது அனுப்புகிறான். உடனே எல்லாம் விசாரம் பண்ணுறான், முதல்ல தடுக்கிற சுக்ரீவன். சுக்ரீவன் சொல்லலாம், நம்பாத, இவன் ராட்சசனோட தம்பி, இவன் வந்து நீ உடனே எல்லாரும் அவாவா என்ன பண்ணுறா, ராமனே சபையை கூட்டுற, சபையை கூட்டின உடனே பெரியவா நம்மளை பேச சொல்கிறான்றதுக்காக நம்ம பேசவே கூடாது எப்பயுமே, அவள் பேச சொன்னான்னா அது ஒரு ஏதோ இருக்குது, இல்லை இப்படி நினைக்கிறேன் அப்படி ஏதோ சொல்லணுமே தவிர, அவன் இஷ்டத்துக்கு என்ன பண்ணுற அவன் ஒப்பீனியன் சொல்லிட்டு இருக்கா. சுக்ரீவன் சொல்கிறான், அதெல்லாம் முடியாது, யூ ஷுட் நாட் அலோவிங் அப்படிங்கிறான். அப்போ எல்லாம் சொல்லி முடித்தோடனே நான் ஒரு விஷயம் சொல்லலாமான்னு கேட்குறேன் நான் பகவான், மமாபி வர்த்ததே, எனக்கு ஒரு விஷயம் சொல்லும் போல் இருக்குன்றான். அந்த தேசிகம் சொல்லிச்சு, அஹித சகோதர ரக்ஷ பரிகிரக விசம்வாதி விவித சச்சிவ விஸ்ரம்பன சமய சம்ரம்ப சமுஜம்பித சர்வேஸ்வர பாவா. எல்லாரும் சொல்லி முடிச்சு அந்த கேப் கிடைச்ச உடனே சமய சம்ரம்ப ஒரு அவகாசம் வந்துதான், அந்த அவகாசத்துல தான் சொன்னாரா, அத பரமாத்த சுத்திலும் ஸ்லோகத்தை எடுக்கிறார், எதிவா ராவண, இது விபீஷணன் தான் இல்லை, எதிவா ராவணனே வந்தாலும் அபயம் கொடுத்தே வச்சுக்கோண்டு. அந்த மாதிரி இங்கே என்ன சொல்கிறேன்னா, துஷ்பிராப இத்திமே மதிஹி அப்படின்ற எனக்கு என்ன தோன்றது தான் என்னுடைய வியூவில், ஐ திங்க் திஸ் இஸ் வாட் இஸ் டு பி ஸ்டேட் அப்படிங்கிறார். ஆனால் வஷ்யாத்மனாது எத்ததா, வஷ்யாத்மனா மனசை ஒருத்தன் கண்ட்ரோல் பண்ணி ட்ரை பண்ணுறான்னா சக்யா, அவனுக்கு அவாப்தும் அடைவதற்கு அவனுக்கு சக்கியம். அசம்யதாத்மனா அப்படின்னா அஜித மனசா, மனதை வெல்லாதவன் மகதாபி பலேன யோகா துஷ்பிராபா ஏவ. ராவன் என்ன பண்ணா, அவ்வளோ தபஸ் பண்ணான், நேற்று கூட சொல்லியிருந்தான், அவனை பற்றி ஒரு பெரிய புகழ்ச்சியாக வந்ததுதான் வாட்ஸ்அப்பில், அவன் அவ்வளோ தபஸ் பண்ணி அவ்வளோ இதை ஜெயிச்சு எல்லாம் பண்ணான், ஆனால் மனசை ஜெயிக்க முடியல, அவ்வளோ வேஸ்டாக போயிடுது, பிரயோஜனம் இல்லை. எது பண்ணாலும் மேபி லௌகிகமான அர்த்தங்கள் கிடைக்கும், ஆனால் அதுவும் நாசத்தில் கொண்டு போய் விட்டுடும். அது மாதிரி மகதாபி பலேன யோகா துஷ்பிராப ஏக உபாயாதகது, நல்லா புரிஞ்சுக்கணும், யோகா யோகனா திருப்பி நம்ம ஆசனா பிராணாயமா யோகா இல்லை, இது இந்த யோகா ஆனது ஆத்ம சாட்சாத்காரம், அதுதான் இங்கே புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். உபாயத்தூ வஷ்யாத்மனா பூர்வோக்தேன மத ஆராதன ரூபேன, என்ன பண்ணலாம் கேட்டால் எனக்கு ஆராதனமாக அந்த வழியில் அந்தர்கத ஞானேன, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அல்லது உள்ளடங்கிய ஞானத்தை கர்மனா, அந்தர்கத ஞானேன கர்மனா சொன்னா ஞான யோகத்தை உள்ளடக்கிய கர்மயோகத்தினால் ஜித மனசா, அதுக்காக தான் மலையை சொல்லிட்டு கர்மா பண்ணுன்றது. இப்படி கர்மா அதாவது யூ கான்ட் ஹாவ் அ கேக் நீட்டிட்டுன்னு சொன்ன மாதிரி, நான் சரீரத்தையும் வச்சுட்டு இருப்பேன் சும்மாவும் இருப்பேன்றது முடியாத காரியம்,
சரீரம் இருக்கிற வரைக்கும் எதையோ பண்ணித்தான் ஆகணும், அப்படி பண்ணுறத கர்மயோகத்தையே பண்ணுன்னு சொல்கிறார். அதான் அவருடைய பாயிண்ட். இங்கே நான் கர்மயோகமும் பண்ணாமல் ஐடியலாக இருப்பேன்னா யாராலையும் முடியாது, அந்த ஸ்டேட் ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் எல்லாருக்கும் பிகினிங் பாயிண்டாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல்டாக இருந்தாலும் தான் கர்மயோகம் தான். அப்படிப்பட்ட அந்தர்கத ஞானேன கர்மனா ஜித மனசா யதமானேன அயமேவ சமதர்ஷன ரூபா யோகா அவாப்தும் சக்கியா. இப்படிப்பட்ட யோகத்தை அவனால் அடைய முடியும். இப்போ அடுத்ததுக்கு பீட்டிக்க மட்டும் பார்த்துடலாம். அர்ஜுன் அடுத்து கேள்வி கேட்க போறான். சரி, நீ சொன்ன மாதிரி ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான், ட்ரை பண்ணிட்டு இருக்கான், நடுவில் என்னமோ ஆறுது, ஏதர் ஈ டைஸ் ஆர் டிஸ்ட்ராக்ஷன், ஈ கெட்ஸ் டிஸ்ட்ராக்டட். இந்த கர்மயோகத்தை பண்ண ஆரம்பிச்சவனுக்கு அப்போ விழுந்துடுறான், அதுலேருந்து அவனோட கதி என்ன ஆகும்? ஏன்னா ஞான யோகத்தை ஆரம்பிச்சது விட்டானா அதோ கத்தின்ட்டு, கர்மயோகத்தை ஆரம்பிச்சு விட்டானா என்ன ஆகும்னா அப்போ அவனுக்கு அதுக்கு சமாதானம் சொல்ல போறார். அத நேகாபிக்ரமணாசோஸ்தின்னு ரெண்டாவது அத்தியாயத்தில் சொன்னார். அபிக்ரமணாசோனா சில யாகங்கள், பூர்வமீமாசா பிரகாரம் யாகத்தை பண்ணச்சே அந்த ஹோதாக்கு இல்லை கர்த்தாக்கு மரணம் சம்பவிக்கக்கூடாது, யாகத்தை காலம் எடுத்தக்கூடாது. இந்த நம்பாடுவான் சரித்திரம்லாம் கேட்டு வச்சுக்கோ, யாகம் பண்ணுறான் போயிடுறான், இல்லை பிரம்மராட்சஸெல்லாம் போயிடுவான், இல்லை ஏதோ ஒரு அது மாதிரிலாம் சிதிச்சிடும். ஏன்னா இட்ஸ் அ க்ரைம். ஒரு யாகத்தை சில யாகங்களை ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரிலாம் முடிக்க முடியாமல் போயிடுதுன்னா அதுக்கு தான் அபிக்ரம நாசக ஆரம்பித்தது போயிடுதுன்னு அர்த்தம். பிரத்யவாய பாபமும் உண்டு, அதை ஆரம்பித்து நிறுத்தினா பாபம் வந்து சேர்றது. இன்னொன்று பண்ண வரைக்கும் போச்சு, ரெண்டு விஷயம் இருக்குது. பண்ண வரைக்கும் போச்சு, பாபம் கிடையாதுனாலும் பரவாயில்ல, அதுவும் கிடையாது. பண்ண வரைக்கும் போச்சு, பாபம் வந்ததுனார். ஆனால் யோகத்துக்கு கர்ம யோகத்துக்கு அப்படி இல்லை, எங்கே விட்டானோ அங்கேயே ஹீ வில் கம் அண்ட் கண்டினியூ. அதான் நாய அபிக்ரம நாசோஸ்தி இட்டப்படை கல்படைன்னு சொல்லுவா. அந்த மாதிரி போட்ட வரைக்கும் அப்படி இருந்துட்டு இருப்போம், அந்த எஃபர்ட் வேஸ்ட்டாக போகாது. இத்தியாதவ் ஏவ ஸ்ருதம் யோக மகாத்மியம் யதாவத்து ஸ்ரோத்தும் அர்ஜுனா பிச்சதி. அதை இங்கே ஞாபகம் வச்சுன்னு கேட்குறானா, அந்த யோகத்துடைய மகாத்மியத்தை கேட்குறான். அந்தர்கத ஆத்ம ஞானத்தையா யோக சிரஸ்கத்தையா ச ஹி கர்மயோகசிய மகாத்மியம் தத்ர உதிதம் தச்ச யோக மகாத்மியம் ஏவ. அப்படிப்பட்ட ஞான யோகத்தை உள்ளடக்கிய கர்மயோகம், அது ஆத்ம சாட்சாத்காரத்தை சிரஸ்கமாக உடைய அந்த கர்மயோகத்துடைய மகாத்மியத்தை அதை இங்கே கேட்க விரும்புகிறான். அதான் அர்ஜுன வாசன் ஆரம்பிக்கிறது 37வது பத்தியம். அடுத்த இதில் முடிச்சுடலாம், 6வது அத்தியாயத்தில் அந்த கிளாஸில் பூர்த்தி பண்ணிடலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹா.